டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான அத்தியாயம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। शृण्वतां स्वकथ कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा அனைவருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனோட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். ஓகேங்களா? ஸோ மிகவும் ரகசிய அறிவை வந்து சொல்லி கொடுக்க போறாரு இன்னைக்கு. ஓகேவா? ஸோ இந்த அமைப்பு பகவத்கீதையோட அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து கடவுள் எப்படி வந்து மோல்டு பண்ணிட்டு அந்த மிக ரகசியமான அறிவை கொடுக்குறாருன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இன்ட்ரோடக்ஷன் இல்லையா, எந்தெந்த கதாபாத்திரங்கள் என்னென்னன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து 2வது 3வது அத்தியாயத்துல அவர் என்ன பண்றாரு, ஆத்மீய ஞானத்தை கொடுக்குறாரு இல்லையா. நம்ம இந்த உடல் அல்ல ஆத்மான்றதை நமக்கு தெளிவா சொல்றாரு இல்லையா.
அது வந்து பாத்தீங்கன்னா ரகசியமான ஞானம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 7, 8 நம்ம 2 நாளா பார்த்துட்டு வந்தீங்களா? 7, 8 வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை வந்து சொல்லி கொடுக்குறார். ஸோ அதனால அது வந்து பாத்தீங்கன்னா மிக ரகசியமான பகுதி. ஓகேவா? இந்த 9வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்தியை வந்து இன்னும் விலாவரியா சொல்றாரு. அதனாலதான் இது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ரகசியமானது. ரகசியம், மிக ரகசியம், மிகவும் ரகசியம். அதாவது கான்ஃபிடென்ஷியல், மோர் கான்ஃபிடென்ஷியல் அண்ட் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். ஓகேவா? மிக ரகசியமான ஞானத்தை வந்து இந்த அத்தியாயத்துல நமக்கு கொடுக்குறாரு கிருஷ்ணர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல வந்து என்ன, எதனால இது வந்து அவ்வளவு அளவுக்கு மிகவும் ரகசியமான அறிவுன்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பக்தியை பத்தி சொல்றாரு. எப்படியாப்பட்ட பக்தியை பத்தி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பியோர் டிவோஷன் பத்தி சொல்ல போறாரு. அந்த பியோர் டிவோஷன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, களங்கமற்ற பக்தி தொண்டு. எப்படி நம்ம வந்து சுத்த தங்கம்னு சொல்றோம் இல்லைங்களா? யூஸ்வலா தங்கத்துல வந்து ஒரு பொருள் செய்யணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், காப்பர் எல்லாம் சேர்த்தாதான் அதுல வந்து ஒரு டிசைன் பண்ண முடியும் இல்லையா? சுத்த தங்கம் சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி கலப்படமற்ற தூய பக்தி, அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பியூர் டிவோஷன். அதை வந்து இங்க சொல்லி கொடுக்க போறாரு. அதனாலதான் வந்து இந்த அத்தியாயத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த மிகவும் ரகசிய அறிவுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் இதை வந்து ராஜவித்யா, ராஜகுய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. சோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கர்மயோகத்துல சொல்லுது. 7ல இருந்து 12 வரையும் பாத்தீங்கன்னா பக்தி யோகம். அது வந்து ரொம்ப ப்ரெஷியஸ். அதனாலதான் நடுவுல வச்சிருக்காரு. 13ல இருந்து 18 வரையும் பாத்தீங்கன்னா ஞான யோகம். ஓகேங்களா? நம்ம எப்படி வந்து ஒரு சாண்ட்விச் சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், மேல ஒரு பிரெட் பீஸ் இருக்கும், கீழே ஒரு பிரெட் பீஸ் இருக்கும், நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், சீஸ் எல்லாம் இருக்கும். இதுல எது வந்து ரொம்ப சக்தி நியூட்ரிஷியஸ்ன்னு பாத்தீங்கன்னா அந்த நடுவுல இருக்கிறது தான் இல்லையா? அந்த வெஜிடபிள் சாலட் ப்ரிப்பேர் பண்ணி அதுல வைப்போம் இல்லைங்களா? அது மாதிரிதான் இதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த பக்தி யோகம். பக்தி யோகத்தை கொண்டு சுலபமா நம்ம கடவுளுடைய சேவையில நம்மளை ஈடுபடுத்திட்டு நம்ம தூய்மைப்படுத்தி ஆன்மீக லோகத்துக்கு போக முடியும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப அதுவும் இந்த 7ல இருந்து 12 பார்த்தீங்கன்னா 7, 8, 9, 10 வந்து பார்த்தீங்கன்னா நடுவுல வருது. அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஓகேங்களா? இங்க ஏன்னா பக்தி யோகம், பியோர் டிவோஷனை பத்தி சொல்றாரு. மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 34 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸோ 2 நாள்ல கவர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. श्रीभगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्यामि अनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञत्वा मोक्षसे सुभात्. ஓகே, இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த அத்தியாயத்துல வந்து ஃபர்ஸ்ட் யாரு பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் பேசுறாரு இல்லையா? யூஸ்வலா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்பாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் பேசுறாரு. இந்த ஸ்லோகத்துல நமக்கு என்ன ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா, அவர் வந்து யார் வந்து இந்த மிக ரகசியமான ஞானத்தை பெறக்கூடிய தகுதி இருக்குன்றதுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா, அதாவது இதம் துதே குய்யதமம் பிரவக்ஷாமி அனசூயவே. 2வது லைன்ல பாருங்க, அனசூயவே, பொறாமை இல்லாதவராலதான் வந்து இந்த புனிதமான ஞானத்தை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன தகுதி பாத்தீங்கன்னா பொறாமை இன்மை, பொறாமை இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து அதனால அப்படி இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஞானம் விஞ்ஞானம் சகிதம். ஓகேவா? யக்ஞத்வா மோக்ஷசே சுபாத். அதாவது உனக்கு இந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகே. ஸோ ஞானம்னா வெறும் அறிவு, ரியலைஸ்டு நாலேஜ் தான் வந்து விஞ்ஞானம். நம்ம எப்படி ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும் போது தியரி கிளாஸ், ப்ராக்டிக்கல் கிளாஸ் இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த ரியலைஸ்டு நாலேஜை உனக்கு கொடுத்தா உனக்கு என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா, இந்த எல்லா விதமான பௌதிக துன்பங்களிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும். ஓகேவா? சோ நமக்கு தெரியும் இந்த பௌதிக உலகத்துல வந்து 3 விதமான துயரங்கள் இருக்கு. ஆதி பூத, ஆதி தெய்வ, ஆதி யக்னன்னு சொல்லிட்டு. அதுல எல்லாத்துல இருந்தும் உனக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சொல்றாரு. பொறாமை இல்லாம இருக்கணும். அப்புறம் இந்த அறிவை பெறுவதனால் என்னவாக முடியும்னா பௌதீக துன்பங்களிலிருந்து விடுதலை ஆகும். ஸோ எவ்வளவு தான் ஒருவர் புத்திசாலியாகவும் தகுதி உடையவராகவும் இருந்தாலும் ஒருவருக்கு நம்பிக்கையும் பக்தி இல்லை என்றால் அவர் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது. சோ இங்க என்ன சொல்றாரு, நமக்கு நம்பிக்கை வேணும், பக்தி வேணும்.
அது இல்லாம நம்ம என்னதான் இந்த பகவத்கீதையை படிச்சா நமக்கு என்ன பண்ண முடியாது, இந்த ரகசியத்தை வந்து புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, சோ இந்த பக்தியை அடையணும்னா அதுக்கு வந்து நவவித பக்தின்னு சொல்றேன் இல்லைங்களா? அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் சொல்லிட்டு அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து பண்ணலாம் இல்லையா? ஸ்ரவணம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கேட்கறது. ஓகேவா? கேட்கறது. அதாவது கேட்டல் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், நாமஸ்மரணம் பண்ணணும். வந்து அப்புறம் கடவுளை வந்து ஞாபகம் வச்சுக்கணும், ரிமெம்பர் பண்ணிக்கணும் இல்லையா? சோ இதுல வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டா நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும். நமக்கு ஆக்சுவலி கடவுளுக்கும் வந்து ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த சம்பந்தத்தை வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி, கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி. ஓகே ஓகே, நான் பேசுறது கேக்குதான்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, அதனால வாய்ஸ் கொடுத்தேன் பிரபு. ஹரே கேக்குது கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. சில நேரத்துல கால் வந்து அது கட் ஆயிடும் இல்லைங்களா, அதனால. ஓகே, ஸோ நம்ம இந்த நவவித இது ஏதாவது ஒரு ப்ராசஸ் நம்ம ஸ்ரத்தையோட எடுத்துட்டு பண்ணணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா? ஸோ அது மாதிரி எல்லாம் பண்ணி பக்தர்கள் வந்து உயர்ந்த கதியை அடைஞ்சிருக்கிறது நம்ம பாக்குறோம் இல்லையா? ஸ்ரவணத்துக்கு யார் உதாரணம்? கேட்டலுக்கு பரிஷித் கேக்குது. மகாராஜா. எஸ் மாதாஜி. சொல்றதுக்கு வந்து சுகதேவர் கோஸ்வாமி. சூப்பர் பிரபு. ஓகே, வந்து பாத சேவனம் லக்ஷ்மி ஹனுமான் தாய். லக்ஷ்மி தாய். லக்ஷ்மி தாய் பாத சேவனம் அவங்க தானே பண்ணிட்டு இருப்பாங்க. தாசியத்துக்கு அனுமான் வருவார் பிரபு. ஓகே மாதாஜி. ஓகேங்களா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆஹ் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆன்மீக உணர்தலுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து இந்த உடல் சம்பந்தப்பட்ட செயல்களை செஞ்சு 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 நமக்கு என்ன பண்ணட்டும், பழகிட்டோம். இப்போ ஆத்மா, நம்ம இத்தனை நாள் கிளாஸ்ல இருக்கோம், நம்ம எல்லாம் வந்து ஆத்மான்னு அப்படின்னு தெரியும். நம்ம யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரையும் எவ்வளவு அளவுக்கு இந்த உடல் தளத்துல வேலை செஞ்சிருக்கோம், எவ்வளவு அளவுக்கு இந்த ஆன்மீக நான் ஒரு ஆத்மான்ற தளத்துல வேலை செஞ்சிருக்கோம். அதை விடுங்க, எவ்வளவு நேரம் நான் ஆத்மா கடவுளுடைய அங்கத்துணுக்குன்னு என்ற பாவனை நமக்கு எவ்வளவு பேருக்கு வந்திருக்கு, யோசிச்சு பாருங்க. ஒரு கேள்வி போட்டுக்கோங்க இதுக்கு நமக்கு இல்லையா? சோ நம்ம வந்து என்ன பண்ணணும், ஆன்மீக தளத்துல வந்து செயல்படுறதுக்கு நம்மள வந்து இன்வால்வ் பண்ணிக்கணும். நான் இந்த உடம்பல்லன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இந்த செயல்கள், ஆன்மீக செயல்களை செய்யணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த அனுசூயவேன்ற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்க. ஏன்னா பொறாமை இருக்கக்கூடாது. யார் ஒருத்தருக்கு பொறாமை இருக்கோ அப்ப என்ன ஆக முடியும்னு என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய மகிமையும் அவனை வந்து பண்ணுவான்னு புறக்கணிப்பான், ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அவன் கிட்ட பொறாமை இருக்கு. தேவையில்லாத விதண்டாவாதம் பண்ணுவான். சரிங்களா? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை எல்லா சூழ்நிலையிலும் ஏத்துக்கிறாங்க, கிருஷ்ணர் சொல்றதுதான் செய்யறாங்க. அவர் எந்த சமயத்துல எதை சொன்னாலும் அதை மறுக்காம செய்யறாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலன், அவரும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ரிலேட்டிவ் தான் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சிசுபாலன் வந்து பிறக்கும் போது வந்து நமக்கு எல்லாம் 2 கண்ணு இருக்குன்னு அவருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கண்ணு நெற்றியில இருந்துச்சு, எக்ஸ்ட்ரா கை எல்லாம் இருந்துச்சு இல்லையா? அப்போ வந்து அவங்க அம்மா வந்து வருத்தப்பட்டாங்க, என்னடா என் குழந்தை இப்படி பிறந்திருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு ஜோதிடர் சொல்றார், இவரை வந்து ஒருத்தர் பார்ப்பாங்க, அப்ப பார்க்கும்போது இவருடைய ஆஹ் இந்த எக்ஸ்ட்ரா உறுப்புகள், என்ன சொல்றது, அதிகமா இருக்க உறுப்புகள்லாம் வந்து காணாம போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதே சமயத்துல அவராலதான் இவருக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு வந்து இதை கேட்டோடனே ஒரு பக்கம் சந்தோஷம், என் பையன் எல்லார் குழந்தை மாதிரி நார்மலா ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அச்சோ இவனுக்கு மரணம் வருதேன்னு சொல்லிட்டு ஒரு பயம் கூட. சரி, வீட்டுல யாராவது குழந்தை பிறந்தா உறவினர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லையா? சோ இது மாதிரி வராங்க, ஒரு மாற்றமும் இல்லை. இந்த அம்மா வந்து
என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. ஒரு நாள் வந்து கிருஷ்ணர் வர்றார். சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவருக்குள்ள அந்த மாற்றம் வந்துச்சு அந்த உடல்ல. தேவையில்லாத எக்ஸ்ட்ரா உறுப்புக்கள்லாம் என்ன ஆச்சுன்னா மறைஞ்சிருச்சு. அவங்க அம்மா போய் பாக்குறாங்க, சந்தோஷம். சரி யாருடா வந்திருக்குது நம்ம வீட்டுக்குன்னு சொல்லிட்டு போய் சுத்தி முத்தி பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. சோ கிருஷ்ணர் கிட்ட போயிட்டு பேசுறாங்க. இது மாதிரி என் பிள்ளைக்கு நார்மலா இருக்கா, எனக்கு தெரியும் அது உங்களால தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு விண்ணப்பம் உங்ககிட்ட என்னன்னா, என் பையனுடைய மரணம் உங்க கையில, அவனை தயவு செய்து மன்னிச்சு விட்டுடுங்கன்னு அப்படின்னு கேக்குறேன். சரி நீங்க சொல்ற மாதிரி மன்னிச்சு விடுறேன், ஆனா எண்ணிக்கை வச்சுக்கிறேன், 100 முறை வந்து நான் கணக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலனுக்கு வந்து என்னன்னா கிருஷ்ணரை பார்த்தா பிடிக்காது. அவன் வந்து துரியோதனன் பக்கம் இருப்பான். ஓகேங்களா? அவரை பார்த்தாவே பொறாமை. ஓகே, அதனால எப்ப பார்த்தாலும் அவரை திட்டிட்டு கரிச்சு கொட்டிட்டே இருப்பார். கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டு பாரு, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டே இருப்பார். அதாவது 100 வரையும் பாத்தீங்கன்னா அவரை மன்னிச்சு விட்டுட்டார். ஓகேங்களா? அப்புறம் வந்து 100வது தவற பண்ணும்போது அதுக்கு பிறகு கொண்டுடுறாரு அவர். ஓகேவா? ஆனா பாண்டவர்களுக்கோசம் அவர் என்ன பண்ணாரு, அவங்களுக்கு வந்து அனுசூயவ பொறாமை இல்ல, அவங்க கிட்ட என்ன இருந்துச்சு, பணிவு இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாரு கடவுள், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாமன் மகன் மாத்திரம் இல்லாம தேர் ஓட்டியாவும் இருந்தாரு. ஒரு ஸ்டேஜ்ல அவர் என்ன பண்ணாரு, குருவா ஆகினாரு. அப்புறம் வந்து என்ன ஆனாரு, தூதுவரா ஆனாரு. எல்லா விதமான ரோல் பிளேவும் பண்ணார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தனுக்கும் பக்தன் இல்லாதவனுக்கும் இருக்கக்கூடிய மனப்பான்மை. பொறாமைன்றது நமக்கு யாருக்கிட்டயுமே இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து எல்லா விதத்துல நன்மை அடைவான். கிருஷ்ணரை புரிஞ்சிக்காதவன் வந்து முட்டாள்னு சொல்லிட்டு பிரபுபாதா எழுதுறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ணரை கிரிட்டிசைஸ் பண்றாரோ அவங்கள வந்து ஃபூல்னு சொல்லிட்டு பிரபுபாதா மென்ஷன் பண்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ண பிரபு. ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தார்மியம் சூசுகம் கர்த்தும் அவ்யயம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த இந்த ரகசியமான ஞானத்தினுடைய தன்மைகளை வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. ஒவ்வொரு வார்த்தையும் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராஜ வித்யா, அதாவது ஆஹ் கல்வியிலே வந்து இதுதான் வந்து அரசன் அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா நம்ம ஊர்ல நமக்கு தெரிஞ்சது என்னென்ன இருக்கு படிப்புலன்னு எடுத்துட்டா, அஸ்ட்ரானமிக்கல் இருக்கு, மெடிக்கல் இருக்கு, என்ஜினியரிங் இருக்கு, லா சொல்லிட்டு நிறைய இருக்கு இல்லையா? அஸ்ட்ராலஜி, ஜோதிட பதிப்பு, அதெல்லாம் நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் விட எது சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை ஞானம் தான் வந்து சிறந்தது. அதனாலதான் இதை வந்து வித்தைகளில் வந்து கல்விகளில் வந்து அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராஜகுஹ்யம், இது ரொம்ப ரொம்ப ரகசியமானது. ஓகேவா? ஏன் அது ரகசியமானது? ஏன்னா எல்லாராலையும் இதை புரிஞ்சுக்க முடியாது. ஓகேவா? எல்லாராலையும் இதை வந்து புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பவித்ரம், இது வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையானதுன்றாங்க. ஓகே. உத்தமம், ஓகே, இதை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை, இது ஆன்மீக மயமானது, உத்தமமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா பிரத்யக்ஷ வாகமம், இதை வந்து நேரடியா வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பதான் வந்து புரிந்து கொள்ள முடியும் நம்மளால. தார்மியம்னா அறக்கொள்கை, சில தர்மம் ரிலிஜியஸ் பிரின்சிபல்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் சொல்றோம். இந்த ரிலிஜன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து உருவாக்கப்பட முடியாது. ஆனா யார் படைச்சதுன்னு பாத்தீங்கன்னா கடவுள் தான் வந்து படைச்சார். இந்த ரிலிஜன் தர்மத்தை வந்து அவர் தான் படைச்சார். ஓகேவா? அப்புறம் வந்து சூசுகம், இதை தெரிஞ்சுக்கிட்ட எனக்கு என்னப்பா லாபம்னு, மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சூசுகம் கர்த்தும் அவ்வியம், அவ்வியம்னா என்னைக்குமே நிலைச்சிருக்கும், இது அழிவற்றது. சோ இந்த பண்புகள், இந்த ராஜ வித்யாவுடைய இந்த 8 பண்புகளை இந்த ஸ்லோகத்துல சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பகவத்கீதை வந்து இந்த டாக்டரின் பிரின்சிபல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பிலாசபர்ஸ் இருக்காங்க இல்லையா, தத்துவவாதிகள். ஓகேவா? அந்த 7 முக்கிய தத்துவவாதிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா கௌதமா, கனடா, கபிலா, யக்னவல்கியா, சாண்டிலா, வைஸ்வநாரா, அப்புறம் வியாசதேவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா
இவங்கெல்லாம் ஏற்கனவே சொன்னதை வந்து நம்மளுக்கு தெரியும். பகவத்கீதா இஸ் எசன்ஸ் ஆஃப் ஆல் உபனிஷத்ஸ்ன்னு சொல்லிட்டு இல்லையா, எல்லாத்துடைய சாராம்சம் தான் இது. ஓகேவா? ஸோ அதனால தான் கிருஷ்ணர் வந்து இது எல்லாத்தையும் இங்க வந்து சொல்றதுனால இது வந்து ரொம்ப ரகசியமானது, உன்னதமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிங் ஆஃப் ஆல் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது எதை போய் சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி தொண்டை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? அதனால தான் இது வந்து மிக ரகசியமானது. ஏன்னா இந்த பக்தி தொண்டுன்னு சொன்னாவே எல்லாருக்கும் வந்து புரியவும் முடியாது, எல்லாரும் விருப்பமும் பட மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம உலகத்துல நம்ம என்னென்னவோ படிக்கிறோம். நம்ம ஸ்கூலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிக்கிறோம். அப்புறம் காலேஜுக்கெல்லாம் போனால் சோஷியாலஜி, எக்கனாமிக்ஸு, மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபீல்ட்ல படிக்கிறோம் இல்லையா. இது உலகத்துல பல டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா. ஆனா இந்த உடலுக்கும் ஆத்மாக்கும் எங்கேயாவது ஒரு யூனிவர்சிட்டி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இல்லவே இல்லை இல்லையா. ஆனா யாருக்கும் தெரியல இந்த ஆத்மா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், உடலை காட்டிலும் வந்து இந்த ஆத்மா ரொம்ப முக்கியம்னு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் சம்பந்தப்பட்டமான செயல்கள் செய்யறதுனால தான் இந்த மனிதர்கள் வந்து ரொம்ப துயரத்துல இருக்காங்க இல்லையா. ஆத்மான்ற நிலையில வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள என்ன இருக்காது, போட்டி பொறாமை இருக்காது, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனமா இருக்கும், சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்லுவார் இல்லையா. பிரபுபாதம் அதெல்லாம் சொல்லுவார், சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம வாழ்வோம். அப்ப நமக்கு எங்க இருக்கு இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஜேடபிள்இ, நீட் கோச்சிங், அது இது லா, ஐபிஎஸ், குரூப் ஏ எக்ஸாம், அந்த காம்படிட்டிவ் மைண்ட்ல தான் எல்லாரும் ஓடிட்டே இருக்காங்க இல்லையா. அப்புறம் நான் சம்பாதிக்கணும், எல்லாரை விட வசதியோட வாழணும்னு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ காசு பின்னாடியும் பட்ட படிப்புக்கு பின்னாடியும் போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாதன்றதை புரிஞ்சிக்காம இந்த மக்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க இல்லையா. அதுக்கு இந்த வேதாங்களுக்கு வந்து இன்னும் பல்கலைக்கழகம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இன்னும் இல்லை. ஆனா இஸ்கான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஸ்தாபனம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. நம்ம ஈவன் நம்மளுடைய இஸ்கான் மங்களூர்ல கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்தாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ரெசிடென்ஷியல் காலேஜ் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எப்படி நமக்கு வந்து ஆன்லைன் கோர்சஸ் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா கொடுக்குறாரு. லெவல் 1 லெவல் 2ன்னு சொல்லிட்டு படிப்படியா எடுத்துட்டு போறாரு நம்மள. ஓகே, ரெசிடென்ஷியல் காலேஜ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா. ஸோ நம்ம ஆத்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா. இந்த நம்ம இந்த உடம்பு வந்து கிடைச்சிருக்கு. இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஸோ இந்த உடலுக்கு நம்ம எத்தனையோ கேர் எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் பண்றோம். நம்ம ஆத்மாவை இன்னும் கேர் எடுத்துக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆத்மாக்கு தேவையான ஃபுட்டு நம்ம இப்போ கிளாஸுக்கு வந்த பிறகுதான் தெரியும் இல்லையா நமக்கு. இந்த ஆத்மாக்கு என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லாமா? எல்லாரும் அட்மிட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா, ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, இதுதான் நம்ம ஆத்மாக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு. ஓகே, நம்ம டெய்லி வீட்ல இட்லி, சாதம், சாம்பார் எல்லாம் சாப்பிடுறோம் இல்லையா. அது மாதிரி இந்த ஆத்மாக்கு என்ன சொல்லணும், மகா மந்திரம் சொல்லணும். ஓகேங்களா. சோ பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தன் பாவம் பண்ண அதனால வந்து பாவத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருத்தன் வந்து பலநோக்கு செயல்களை செஞ்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கர்மத்துக்கு அந்த விளைவுகளால வரக்கூடிய கர்மத்தால வந்து பிணைக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. அதுக்கு உதாரணம் எப்படி சொல்றாங்க, அந்த பாவம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பீஜம். ஓகேவா. அதாவது விதை இருக்கு இல்லையா, அந்த விதையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முளை கட்டி வச்சு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தகுதியான பக்குவமான நிலத்துல மண்ணுல வந்து அதை புதைக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க, அது சின்ன செடியா வரும். அதுக்கு வந்து ஆடு மாடு மேயாத அளவுக்கு முள்வேலி போட்டு தண்ணி ஊத்திக்கிட்டு வளர்த்துட்டு வந்தா என்ன ஆகும், அது ஒரு ஸ்டேஜ்ல வந்து மரமா ஆகும் இல்லைங்களா. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த முளை அது வந்து மரமான பிறகு கனி காய் கொடுக்குது இல்லையா. அது மாதிரி நம்ம செஞ்ச பாவங்கள் கூட எப்படி இருக்குன்னு நம்ம லைஃப் எடுத்துக்கோங்களேன். ஒரு கொஞ்ச நாள் வந்து நம்ம நல்லா சந்தோஷமா இருப்போம், கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா சோகமா இருப்போம். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. எஸ் மாதாஜி. ராமா. ஓகே. அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்மங்கள் தான்
ஓகேங்களா? நம்ம செஞ்ச வச்ச கர்மம் எப்படி வந்து அந்த விதை இருக்குல்ல, அந்த விதையில இருந்து இமிடியேட்டா நமக்கு மரம் வர்றதில்ல. அது நாள் எடுக்குது இல்லையா? அது முதிர் அடைஞ்சு முளை விட்டு பக்குவமா வரும்போது தான் நமக்கு அந்த மரம் வருது. அது மாதிரி டைம் வரும்போது நம்ம வந்து பாவங்கள் வருது. அது இன்னும் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம விளைச்சல் பண்றோம். நம்ம விளைச்சல் பண்ணோம். அந்த இந்த இந்த வருஷத்துல வந்து நல்ல தரமான நெற்கதிர்கள் கிடைச்சிச்சு. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஸ்டோரேஜ் பாட்டுன்னு சொல்லிட்டு பெருசா வச்சிருப்பாங்க இல்லையா? இந்த வருஷத்தோட நிலச்சலை எடுத்துட்டு போய் அங்க கொட்டணும். அதுக்கு முன்னாடி போன வருஷத்துல வந்து நிலச்சல் நமக்கு நல்லா வரல. அத போட்டு வச்சிருந்தோம். இப்ப வந்து நம்ம டேப் ஓபன் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். கீழ இருக்கிறது தானே மேல வரும். அப்ப வந்து என்ன ஆகும்? போன நல்லா விளையாத நெற்கதிர்கள் நமக்கு கிடைக்கும். அது யூஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? நல்லா விளைந்த நெற்கதிர்கள். நம்ம தான் போட்டோம். நம்ம தான் அதை அனுபவிக்கிறோம். அது மாதிரிதான் நம்ம கர்மங்கள். சில நாள் நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்ம பாவ புண்ணியங்கள் தான் காரணம். சில நேரத்துல நம்ம துக்கப்படுறதுக்கு நம்ம பாவ புண்ணிய கர்மங்கள் தான் காரணம். நம்ம எதுக்கோசம் யார் மேல வருத்தப்படக்கூடாது, யாரையும் நிந்திக்க கூடாது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பீஜைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கடாயில போட்டுட்டு வறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது முளை விடுமா? விடாது. ஓகேவா? அது மாதிரி இந்த வறுக்கிறது என்னப்பா ப்ராசஸ்ன்னு பாத்தீங்கன்னா, நாம ஜபம் பண்றது. ஓகேங்களா? நாம ஜபம் பண்ண நம்ம என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்கள் படிப்படியா குறையும். வார்த்தையை நல்லா கவனம் வச்சுக்கோங்க. படிப்படியா குறையும். இது வந்து கிராஜுவல் ப்ராசஸ். எடுத்தும் கவுத்தம்லாம் நடக்காது. அப்போ வந்து நம்ம இருதயம் தூய்மை அடையும். நமக்கு எது தேவையோ என்ன பண்ணணுமோ கடவுள் வந்து நம்ம பார்த்துப்பார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இது மாதிரி பண்ண அவன் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இருட்டிப்புல இருந்து வெளியே வரான். ஓகேங்களா? அப்புறம் என்ன சொல்றாரு? பவித்ரம் உத்தமம். இது வந்து தூய்மையானது. ஓகேங்களா? உத்தமமானது. ஓகே. அப்போ வந்து இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா தமஸ், இருட்டா இருக்குது. ஓகே. இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருட்டான இடத்துல ஒரு அகல் விளக்கோ சூரியனோ வந்தான்னு வச்சுக்கோ, எவ்வளவு விளக்கு பிரகாசமா இருக்கும். இந்த தமோ குணத்துல அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் வந்து ஞானம் கிருஷ்ணர் மூலியமா வந்து அந்த கிருஷ்ணர் பக்தி கிடைக்கும் அவங்களுக்கு. ஓகேவா? சோ ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ அதுக்குதான் திருப்பி என்ன சொல்றாருன்னா, இந்த பக்தி பாதையில ஒருத்தன் முன்னேறன்னா நமக்கு எந்த ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனே தேவையில்லை. நீ இந்த ஜாதியில பிறந்திருக்கணும், இந்த பட்ட படிப்பு வச்சிருக்கணும், எந்த ஒரு முன் தகுதியுமே தேவையில்லை. நம்பிக்கை. நமக்கு என்ன வேணும்? கிருஷ்ணர் மேல ஃபெய்த். அது இருந்தா போதும். ஓகேங்களா? அதாவது இங்க வந்து பிரபுபதா வந்து ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ஆஹ் மாதாஜிஸ் பிரபுஜிஸ், இந்த சாப்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டரு. நான் பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரோ அதை சொல்றேன். உங்களுக்கு எப்ப நிறுத்தணும்னு சொல்றீங்களோ அப்ப சொல்லுங்க, நான் நிறுத்திடுறேன். ஓகே ஓகேங்களா? மாதாஜி, ஓகே ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நம்ம 15 ஸ்லோகாஸ் முடிக்கணும். இது வெளியே நம்ம பார்த்தீங்கன்னா 2வது ஸ்லோகத்துல தான் போயிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஐ வில் ட்ரை டு கவர். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஓகே. நாரதர் முனியோட கதையை நம்ம சொல்றாரு பிரபுபாதா. நாரதர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிறவியில வந்து வேலைக்காரியோட மகனா இருக்காரு. ஓகேவா? அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் வீட்டுல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பிராமணன் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெருக்கிறது, பசுவுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அப்புறம் அந்த அந்த பசு மாடு என்ன சொல்லுவாங்க, கவு தொழுவம் இருக்கும் இல்லையா? தொழுவத்தை வந்து கிளீன் பண்றது அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த அம்மா பால் கறக்கிறது அது அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பிராமணன் வீட்டுல வந்து 4 வேதாந்திஸ்ட் வந்து மழைக்காலம் இருக்கு இல்லையா? சாத்துர் மாசம். அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சன்னியாசிகள் வேதாந்திஸ்ட் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன்னா மழை காலத்துல வந்து சேரும் சகதியுமா இருக்கறனால பயணம் வந்து சேஃப் இல்லைன்றதுனால அவங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு தவங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது சாப்பிடுறத வந்து குறைச்சிப்பாங்க. 3 வேளை சாப்பிடுறது, 2 வேளை சாப்பிடுற மாதிரி குறைச்சிப்பாங்க. நிறைய படிக்கிறது, நிறைய யக்னங்கள் பண்றது, அது மாதிரி ஒரு ஆஹ் உறுதிமொழி எடுத்துட்டு வாழ்ந்துட்டு வருவாங்க. சோ அது மாதிரி அந்த பிராமணர் வீட்டுல இந்த வேதாந்திஸ்ட் வந்து இருந்துட்டு வராங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க? அவங்களுக்கு தேவையான சேவைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த புள்ள நாரதர் 5 வயசு பையன் இல்லையா? வேலைக்காரி மகன் என்ன வந்து பெருசா பார்க்க போறான்? அந்த கிராமத்தையும் அந்த வீடையும் அந்த பள்ளிக்கூடத்தையும் தான் அவனுக்கு தெரியும். அவனும் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா அவனுக்கும் வந்து சாதாரண குழந்தைகள் மாதிரி விளையாட்டு பண்றது அதெல்லாம் அவனுக்கு வந்து நாட்டம் இல்லை. இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு சின்ன சின்ன உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த பண்டிதர்களுக்கும் வந்து அவர் உதவி செஞ்சுட்டு இருந்தார். அப்புறமா
அவங்க சொல்லி படிச்சுட்டு இருக்க வேதங்கள் எல்லாம் அவர் கேட்கிறாரு. சோ அவருடைய இருதயம் என்ன ஆகுது, தூய்மை அடையுது. ஓகேங்களா? அவங்க மிச்சம் வச்சிருந்த உச்சிஷ்டத்தை அவங்களுடைய பர்மிஷன் கொண்டு அவர் சாப்பிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன ஆகுது, அவருடைய இருதயம் தூய்மை ஆயிட்டே வருது. சின்ன சின்ன சேவைகளை அவங்களுக்கு செய்யறாரு. ஒரு நாள் வந்து என்ன ஆகுது, அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா பாம்பு தீண்டி இறந்துடுறாங்க. ஸோ இப்ப இந்த பையனுக்கு என்ன ஆகுது, 5 வயசு தான் ஆகுது. வேதாந்திஸ்ட் அவங்களும் கிளம்பிட்டாங்க. இவர் வந்து அந்த இடத்துல அனாதையா ஆதரவற்று இருக்கிறார் இல்லையா? அப்ப வந்து வடதிசை நோக்கி போறாரு. இந்த வேதாந்திஸ்ட் சொல்லி கொடுத்த விஷயங்கள்லாம் மனசுல வச்சுட்டு ஆஹ் தியானம் பண்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரை முகத்துக்கு முகம் நேரடியா பாக்குறாரு. ஓகேங்களா? அவ்வளவு அளவுக்கு சந்தோஷப்படுறாரு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணணும், வேதாந்திஸ்ட் கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன, நான் கிருஷ்ணரை பத்தி எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு மலை, காடு, கிராமம், நகரம் எல்லாத்தையும் கடந்து போறாரு. ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப டயர்ட் ஆகுது. அந்த இடத்துல வந்து தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரெஷ் அப் ஆகுறாரு. இன்னொரு முறை ஆசை வருது, அந்த பார்த்து கடவுளை நான் இன்னொரு முறை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்ப தவம் பண்றாரு, அவரால பார்க்க முடியல. ஓகேவா? ஏன்னா அவரு அந்த வழிபோக்குல அந்த அந்த மலைகள், காடு, அந்த வழியெல்லாம் போனார் இல்லையா? அப்ப இயற்கை சூழல்ல வந்து அனுபவிச்சாரு இல்லையா? அப்ப வந்து ஒரு அசிரியர் வாக்குதான் வருது. அதாவது நான் உனக்கு தெரிய மாட்டேன், நீ வந்து என்ன பண்ணு, பிரச்சாரத்தை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இதுல வந்து நம்ம 2 விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளவு சீக்கிரமா வந்து நாரதருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து காட்சி கொடுத்தாரு இல்லையா? அவருடைய விருப்பம், ஃபுல் டிசையர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அட்டென்ஷன் கடவுள் மேல இருந்துச்சு. இப்போ வந்து மைண்ட் என்ன ஆயிருந்துச்சு, நாரதருக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருந்துச்சு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம கொஞ்சம் கூட மனசை சிதற விடக்கூடாது. சிதறனா கிருஷ்ணர் கிடைக்க மாட்டார். ஓகேவா? ஒரு முகத்தோட நம்ம கிருஷ்ணரை வந்து பக்தி பண்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இவர் கேட்டதுனால அவருடைய இருதயம் தூய்மை அடைஞ்சது. அது போல நம்மளும் என்ன பண்ணணும், கடவுளுக்கு கிருஷ்ண கதையை கேட்கறதுல ஆர்வமா இருக்கணும். அப்ப நம்மளுடைய இருதயம் தூய்மை அடையும். ஓகே. இன்னொரு ஸ்டோரி, இன்னொரு ஒரு இன்சிடென்ட் ஷார்ட்டா சொல்லிடுறேன். அதாவது சனத்குமாரர்கள் இருக்காரு இல்லையா, 4 குமாரர்கள். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கலா வந்து அருவவாதிகள், இம்பர்சனலிஸ்ட். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு நினைக்கிறவங்க. ஓகே. சோ அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நாள் அந்த ஆஹ் கடவுளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய வாயிற்காப்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா, இது என்னடா 4 குட்டி பசங்க ஜட்டி கூட போடாம இப்படி நிர்வாணமா வந்திருக்குது, சனக சனாதன அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாங்க கடவுளை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உங்களெல்லாம் விட முடியாது போங்கன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயா விஜய். இது என்னடா, நம்ம வேதங்கள்ல என்னென்னமோ படிச்சேன் கடவுளை பத்தி, அந்த கடவுள் இருக்கக்கூடிய வாயிற் காப்பாளன் வந்து ஒரு தகுதியுமே இல்லாம இருக்கானு, இவன்லாம் எப்படிடா கடவுள் அவ்வளவு அளவுக்கு படிச்சுமே இந்த கேரக்டருக்கே சம்மந்தம் இல்லாம இருக்குதேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஓகேவா? சோ அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து அந்த கதவு கீழே இருந்து இந்த துளசி வந்து கிடைக்கும். ஓகேவா? அதை எடுத்து அவங்க நுகர்றாங்க. கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியை நுகர்னால அருவவாதிகளா இருந்த அந்த சனத்குமார்கள் 4 பேரும், அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய புத்திரர்கள்லாம். அவங்க வந்து என்ன ஆயிடுறாங்க, பர்சனலிஸ்டா ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு கடவுளுக்கு வந்து ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுறாங்க. இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வயிற்றுல வந்து கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் வயிற்றுல இருப்பாங்க. நார்மலா இந்த உலகத்துல வந்து எத்தனை மாசத்துல எத்தனை வருஷத்துல குழந்தை பிறக்குது? 10 மாசம். 9 10 மாசம் இல்லையா? ஆனா இந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய பயத்தால அவர் என்ன பண்றாரு, நான் வந்த இந்த பௌதிக உலகத்துல வந்து அட்டாச்மெண்ட் ஆயிடுவேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு 16 வருஷம், 1 வருஷம் இல்ல 2 வருஷம், 16 வருஷம் அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா வாட்டிக்கா வந்து இந்த சுகதேவ கோசாமி வியாசதேவருடைய மனைவி வந்து வயிற்றுல சுமந்துட்டு இருப்பார். அவருக்கு என்ன பயம்னு, இந்த பௌதிக சம்பந்தத்தோட வந்தேன்னா வந்து கிருஷ்ணரை மறந்துடுவேன், மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள உழண்டுவேன், அதனால பயந்துடுவார். ஓகேவா? வரமாட்டார். அப்புறமா கிருஷ்ணரே வருவார், வாடாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி எதுவும் ஆகாம பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா அருவவாதியா தான் இருந்தார். அப்புறம் வந்து சில ஸ்லோகங்களை வந்து வியாசதேவர் பறந்த உடனே என்ன பண்ணுவாருன்னு குடு குடு குடுன்னு காட்டுக்கு போயிடுவார். வியாசதேவர் கூப்பிடுவாரு, மகனே வாடா, உனக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அவரு எதை வேணாடா சாமின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிடுவார். இப்ப வந்து வியாசதேவருக்கு வந்து தன் பையனை திருப்பி கூட்டிட்டு வந்து
இந்த பாகவதம் சொல்லி கொடுக்கணும்னு ஆசை. அதனால தன்னுடைய சிஷ்யர்கள் கிட்ட ஒரு 2 ஸ்லோகத்தை சொல்லி அனுப்புறாரு. பையன் எங்க இருக்காரோ அங்க போயிட்டு சொல்லுங்கப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட உடனே அவருக்கு வந்து மனமாற்றுதல் வருது. ஓகே, கடவுள் வந்து ரூப வடிவத்துல வழிபடணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்ப வந்து பர்சனலிஸ்ட் ஆயிடுவார். சரிப்பா, நீங்க இதெல்லாம் யார் கையில கத்துக்கிட்டீங்க, அவர் கையில என்னை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. எங்க குருதான் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த சிஷ்யர்கள் சொல்லுவாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா வந்தா தான் அப்பாவே அவர்கிட்ட தப்பாக்கிட்டே வந்து பாகவதம் கத்துப்பார். ஓகேங்களா? சோ இது எதுக்குன்னா, அருவவாதிகள் கூட பாத்தீங்கன்னா உருவ வழிபாடுக்கு மாறுறாங்க. சோ கடவுளுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள்னாலே நமக்கு வந்து மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆனா மாயாவதிகள் வந்து பாத்தீங்கன்னா இது எதையும் நம்ப மாட்டாங்க. ஓகேங்களா? சோ நம்ம கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா அது எல்லாத்துலயும் விட சிறந்தது, ஈஸியானது, சுலபமானது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி யோகம் தான். ஓகேங்களா? இங்க வந்து பிரபுபாதா வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏவம் பிரசன்ன மனசோ பகவத் பக்தி யோகதக. ஓகேவா? நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா முட்டாள்தனமான விஷயங்கள் வந்து போனோமா. ஓகேங்களா? அப்பதான் நம்மளால வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, கிருஷ்ணரை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்பதான் நம்மளால வந்து இந்த கான்பிடென்ஷியல் நாலேஜ், ரகசியமான ஞானத்தை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. அதாவது கடவுள் என்றால் என்ன என்பதை அவன் புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு எப்பன்னா இதயம் எப்போது எல்லா அபத்தங்களில் இருந்து தூய்மை அடைகிறதோ அப்போதான் கடவுளை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றார். ஓகேவா? இப்படி வந்தாதான் கிருஷ்ண உணர்வு எனப்படும் பக்தி தொண்டு எல்லாவித கல்விக்கும் எல்லா விதமான ரகசியமான அறிவுக்கும் அரசனாக விளங்குகின்றது. ஓகேங்களா? இதுவே தர்மத்தின் மிக தூய்மையான ரூபம், கஷ்டமின்றி மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றப்படக்கூடியது. எனவே அனைவரும் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு பிரபுபாதா இங்க சொல்றார். ஏன்னா இதுதான் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ரிலிஜன். ஓகே, சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தி பண்ணணும். ஓகே, இது நம்ம தூய்மை அடையும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சம சர்வேஷு பூதேஷு மத் பக்தி லபதே பராம். ஓகேங்களா? அப்பதான் நம்ம இதயம் தூய்மை அடைஞ்சாதான் நம்ம பக்தி தொண்டு வந்து ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மூணாவது ஸ்லோகம். ததானா புருஷ தர்மஸ்ய யாச்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்தந்தே மிருத்யசம் சர்வத்மனி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரத்தா, நம்பிக்கை வேணும். இந்த ஸ்லோகத்தோட கீவேர்டு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை வேணும். நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, பக்தி பண்ணவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ பக்தி என்பது இவ்வளவு இன்பமானதாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள்? இந்த கேள்வி புரியுதா உங்களுக்கு? நம்பிக்கையற்றவர்கள் கிருஷ்ணரை அடைய முடியாது. நம்பிக்கையற்றவர்கள் தொடர்ந்து பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். சோ நம்ம ஏன் இங்க இருக்கிறோம்னா காரணம் என்ன சொல்லுங்க? நம்ம எல்லாரும் இங்க காரணம் என்ன? சூப்பர், நம்பிக்கை இல்லாததுனால. அதனால அவர் மேல நம்பிக்கை இல்ல. சூப்பர் பிரபுஸ். நம்பிக்கை இல்லாதனால நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால என்ன பண்றோம், நமக்கு இஷ்டத்துக்கு வர்றதை செய்யறோம், எல்லாம் அனுபவிக்கிறோம் இல்லையா? நம்ம வேணும்னா இஷ்டப்படும் போது கடவுளை போய் பிரார்த்தனை பண்றோம். அதே கடவுளை சில சமயத்துல உதாசீனம் பண்றோம். கரெக்டா? ஒரு சில சமயத்துல தூரம் வைக்கிறோம். இது என்ன, நம்ம வந்து சுயநலவாதிகள். நான் வந்து தன்னிச்சையா நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் அந்த கர்ம பந்தத்தில் நம்ம பிணைக்கப்பட்டு மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள போறோம். சோ இதுக்கு யாரு காரணம்? நம்ம காரணம், கிருஷ்ணர் காரணமா? நம்ம தான். ஓகே, சோ இத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே,
ஸோ பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கைக்கு ரிலேட்டடா சைத்தன்ய சரிதாமிர்தத்திலேருந்து ஒன்று சொல்றாரு. நம்ம என்ன பண்ணணும்னா வெறுமனே கிருஷ்ணருக்கு வந்து சேவை பண்ணணுமா, கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதால் எல்லா பக்குவங்களையும் அடைய முடியும் என்று சொல்றார். என்னும் பூரண மன உறுதியே நம்பிக்கை என்று சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் சொல்றாங்க. ஓகேவா? சரி, என்ன சொல்றாரு? மிக ரொம்ப சிம்பிள் வேர்டு, பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிம்பிளி பை சர்விங் தி சுப்ரீம் லார்ட் கிருஷ்ணா ஈ கேன் அச்சீவ் ஆல் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதனால எல்லா பக்குவங்களும் நம்மளால அடைய முடியும். எங்கேயும் போயிட்டு இந்த ஜிம்முக்கு ஒரு கிளாஸுக்கு கோச்சிங்க்கு போய் ட்ரெயின் அப் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருந்துட்டே வேறு நம்பிக்கையோட நம்ம யாருக்கு சேவை பண்ணணும்? கிருஷ்ணருக்கு. கிருஷ்ணருக்கு. அதுதான் வந்து உண்மையான நம்பிக்கை, ரியல் ஃபெய்த்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்துக்கு நம்ம வேரில் தண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? அந்த வேர்ல இருந்து தண்ணி வந்து என்ன ஆகும்னா அந்த இலைக்கும் அங்க கிளைகளுக்கும் போய் சேரும். நம்ம தனித்தனியா வந்து கிளைக்கும் இலைக்கும் போய் தண்ணி ஊத்த வேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை நம்ம திருப்திப்படுத்தினா போதும். அங்க இருக்கக்கூடிய இதர தேவர்கள் எல்லாம் வந்து திருப்தி அடைவாங்க. ஸோ நம்ம சிறு தேவர்கள் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள கிருஷ்ணரை வழிபட்டா அவங்க திருப்தி ஆயிடுவாங்க, அவங்க சந்தோஷமாயிடுவாங்க. எதானாம் சம்போ சொல்றோம். அதாவது சிவன் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த வைஷ்ணவ பக்தரா. ஓகேங்களா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஸ்ரீமத் பாகவதம் தான் வந்து பார்வதி மாதாக்கு நமக்கு சொல்லிட்டு இருப்பாராம். ஓகே, அவரே அப்படி பண்றாருன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், இல்லையா? சோ யார் ஒருத்தர் இந்த பகவத்கீதையை படிக்கிறானோ அவன் என்ன பண்ணணும்னு இமீடியட்டா வந்து இதை ஏத்துக்கணும். ஏன்னா நம்ம அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து நம்பிக்கை வரும், இல்லையா? அப்போ வந்து தேவையில்லாத விஷயங்களை விட்டுணும், கடவுளுக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணறதுக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தர் இந்த பிலாசபியை தத்துவத்தை ஏத்துக்கிறானோ அப்பதான் அவனுக்கு வந்து நம்பிக்கை ஏற்படுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அந்த நம்பிக்கை வந்தாதான் கிருஷ்ண உணர்வு ஆரம்பிக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 வித 3 நிலை பக்தர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் அண்ட் தேர்ட் கிளாஸ். இந்த தேர்ட் கிளாஸ்ன்றது நிலை. ஓகேங்களா? இது வந்து நிலை. ஓகே, 3வது நிலை இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலை பக்தர்கள், நியோஃபைட் டிவோட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவனுக்கு என்னன்னா ஏதோ ஒரு ஈர்ப்பு. ஓகே, இங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு போனா ஏதோ வந்து ஃபங்க்ஷன்லாம் நடக்குது, பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க, கொஞ்சம் சாண்ட் பண்றாங்க, டான்ஸ் பண்றாங்க. ஓகேவா? வருவான். அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலை பக்தர்கள். அதுக்கு அடுத்தது வந்து செகண்ட் கேட்டகரியில இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் பிலாசபி தெரியும். ஆனா யாராவது கேள்விகள் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, விவாதம் பண்ற அளவுக்கு அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்காது. ஆனா பட் எல்லாத்தையும் வேதங்களை வந்து பரிபூர்ணமா நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பான். கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் இந்த வேத சாஸ்திரத்துல தான் படிச்சு வச்சிருப்பான். ஆனா இந்த வாதங்கள் வரும்போது அவனால பண்ண முடியாது. அதாவது ஹை கிளாஸ் டிவோட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா இது எல்லா இடத்துலயும் வந்து கிருஷ்ணரை பாக்குறவன். ஓகேங்களா? சோ சோ நம்ம எந்த நிலையில இருக்கிறோமோ நம்ம வந்து எந்த லெவலுக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டியா போகணும். ஓகேங்களா? அவனுடைய பக்தி வந்து பாத்தீங்கன்னா யாராலும் அசைக்கவே முடியாது. அவன் வெல்வர்ஸ்டா இருப்பான். ஓகே, ஸ்காலரா இருப்பான். ஓகே, நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த நிலைக்கு போனோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப 3வது நிலையில இருக்கலாம், கொஞ்சம் பேர் 2வது நிலையில இருக்கலாம். நான் வந்து முதல் நிலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நமக்கு கிளாரிட்டி ஆஃப் தாட் வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நம்ம பக்தி பண்ணணும். எப்படி பண்ணணும்னா பக்தர்களோட சேர்ந்து நம்ம பக்தி பண்ணணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நாலாவது மயா ததம் இதம் சர்வம் ஜகத்தவ்யக்தமூர்த்தினா மத்சானி சர்வபூதானி நாச்சாகம் தேஷ்வ அவஸ்திதக. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்ய ஞானத்தை வந்து சொல்லி கொடுக்குறார். எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய சக்திகளால் இது எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்றாரு அப்படின்றத பார்க்க போறோம். நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. இந்த வேர்டு எல்லாம்
எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும். நம்ம நல்லா ஆழ்ந்த கருத்தை வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். ஓகே, எல்லா ஜீவன்களும் எண்ணில் இருக்கின்றன. நம்ம நேத்து தான் பார்த்தோம் இல்லையா, கர்ப்போதகசாயி விஷ்ணு, காரணோதகசாயி விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து யாருக்குள்ள இருக்குது? கர்ப்போதகசாயி விஷ்ணு அண்டத்துக்குள்ளதான் இருக்கு. அந்த அண்டத்தை யார் தாங்கி நிக்கிறாருன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு. அந்த அண்டத்தை யார் படைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா காரணோதகசாயி விஷ்ணு. படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ள யாரு இருக்காரு? க்ஷீரோதகசாயி விஷ்ணு இருக்கார் இல்லையா. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லா ஜீவன்களுக்குள்ள அவர் இருக்கார். ஓகேவா, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஓகேவா, அவர் என்ன சொல்ற, நம்ம எல்லாரும் எத்தனை பேர் கிருஷ்ணரை பரிபூர்ணமா புரிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லையா? நமக்கு அவரை பத்தி அவ்வளவு அளவுக்கு இன்னும் ஞானம் இல்லை, இப்பதான் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா. சோ அவரை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அவர் வந்து தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். சரா அச்சரா அசைவன அசையாதவனையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இருக்காருன்றது நமக்கு தெரியும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சக்தி அதை வந்து நமக்கு எப்படி தெரியணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப கண்ணுக்கு மை அழகுன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த பிரேமாஞ்சன சுரித்த, அதாவது பிரம்ம சமயத்துல சொல்லுவாரு பிரம்மா, கண்ணுல வந்து ஒரு மை தீட்டினான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணுக்கு அழகுன்னு சொல்லுவோம் இல்லையா. அது மாதிரி பிரேமை என்ற கண் மை தீட்டு, இங்க வந்து பிரேமை தான் கண்மை. இந்த வார்த்தை புரியுதுங்களா? பிரேமை என்ற கண்மையோட நம்ம எல்லா பொருளையும் பார்த்த கிருஷ்ண, பிரேமை என்ற கண்மையோட எல்லா விஷயங்களை நம்ம பார்த்த எல்லா இடத்துலயும் யார தெரிவாரு? கிருஷ்ணர் பகவான். கிருஷ்ணர். ஓகேங்களா, அந்த மாதிரி பாக்குறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும். ஓகேவா, அப்பதான் தெரியும் அவர் இல்லாம எதுவுமே இல்லைன்றது இல்லையா. சோ நம்ம அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக கண்களால அனுபவிக்கவோ பார்க்கவோ முடியாது. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தன் சொல்றோம், ஏன்னா அவருக்கு புலன்களுக்கு இன்பம் கொடுப்பாரு. கோன்ற வார்த்தைக்கு பசுன்ற ஒரு ரெண்டு பொருள் இருக்கு. பசுன்ற ஒரு பொருளும் புலன்கள் என்ற பொருள். நமக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம் கொடுக்கிறவர் அவர் தான். ஓகே, அவர்கிட்டதான் நித்திய அன்பு இருக்கு. ஆனா சாதாரண மனிதர்களுக்கு அவர் வந்து கண்ணில் புலப்படுவதில்லை, ஆனா எல்லா இடத்துலயும் இருக்காரு. அதான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ரசோகம் நீரின் சுவையாவும் நான் தான் இருக்கிறேன், சூரியனின் சந்திரன் வெளிச்சமாவும் கதிர்களாவும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. எல்லா இடத்தையும் பக்தர்களால பார்க்க முடியும். நம்ம வந்து சமவேத பண்டித தர்ஷனக, பண்டிதர் கற்றறிந்த பண்டிதர்கள் என்ன பண்றாங்க, எல்லா உயிர்வாளிக்குள்ளும் வந்து யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க இல்லையா. அது நாயை உண்ணும் சண்டாளனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், கற்றறிந்த பிராமணா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் அவர் வந்து என்ன பாக்குறாங்க? பிராமணர்கள் பாக்குறாங்க. அவருடைய சக்தி இருக்கு இல்லையா, உயர்ந்த சக்தினால ஆன்மீக லோகம் படைக்கப்பட்டது, தாழ்ந்த சக்தினால இந்த உலகம் படைக்கப்பட்டது. எதுவுமே தானா வரலன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ அவரை சார்ந்துதான் எல்லாமே இருக்குது. ஏன்னா அவர் தான் இதை வந்து எல்லாத்தையும் படைச்சாரு, அவரை மேலதான் சார்ந்து அது இருக்குது. எப்படி ஒரு வீட்டுல வந்து ஒரு சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்துல வந்து அப்பா அம்மா இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. அந்த பசங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா அவங்களுக்கு தெரியும், இது வந்து கிச்சனு, இது வந்து பூஜை ரூமு, இது பெட்ரூமு, இது லிவிங் ரூம்னு சொல்லிட்டு. ஆனா எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க யார் மேல சார்ந்து இருக்காங்க? அம்மா. ஹரே கிருஷ்ணா. அம்மா அப்பா. ஆமா. அம்மா அப்பா. அது மாதிரி நம்மளுடைய ஆத்மாக்கு அப்பா யாரு அம்மா யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் கொடுக்குறார். ஒரு அரசன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அரசன் வந்து அரசன் அப்புறம் கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட்ல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. நீர்வரி டிபார்ட்மெண்ட், ரோட் டாக்ஸ், எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லிட்டு நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா. ஆனா அந்த அரசாங்கம் வந்து சட்டம் போட்டு எப்படி போடுதோ அது மாதிரிதான் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நடக்கும். ஆமாவா மாதாஜி. இல்லையா. அதே மாதிரி ஒரு அரசன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சொல்ற மாதிரிதான் எல்லா இடமும் எல்லா இடத்துலயும் நடக்கணும். அவன் சொல்ற மாதிரிதான் அமைச்சர் எல்லாருமே கேட்கணும், எல்லா விஷயங்கள் நடக்கணும். அதனால அரசர் போய் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கிராமத்திலயும் நகரத்திலயும் நீ போய் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லவே இல்லை. அவர் வார்த்தை வந்து போதும். ஆமாவா ஆமா மாதாஜி. இல்லையா. அது மாதிரிதான் இந்த உலகத்துல தோன்றியது தோன்றாதது எல்லாமே யாரால படைக்கப்பட்டது? கிருஷ்ணர்னாலதான். அது எல்லாமே அவரை சார்ந்துதான் இருக்குதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. எஸ் மாதாஜி. இது எல்லாமே அவருடைய சக்தியில இருந்து தான் வந்திருக்குது. அவருடைய பலவிதமான சக்தியில இருந்து தோன்றியதுதான் இந்த உலகம். சோ அவரை நம்ம பார்க்க இருக்கிறாரு, நம்மளால பார்க்க முடியல, ஏன்னா நமக்கு அந்த தகுதி இல்லை இன்னும். கரெக்டா? ஆமா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா.
च मस्तानि भूतानि पश्य मे योगमैश्वरम् भूतत्रिरुण च भूतस्थो ममात्मा भूतपाडिवनः. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிறை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஸோ இதெல்லாம் சொல்றார். அவருடைய உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி எல்லாத்தையும் சொல்றார். நீ என்னுடைய ஐஸ்வர்யத்தை பாரு அர்ஜுனான்னு சொல்லிட்டு சொல்றார். நான் எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோட்டத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பகுதி. ஆனா அவர் என்ன முழுசு. ஓகேவா? நல்ல இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் பகுதி, அவர் பகுதி அல்ல. ஏன்னா அவர் தான் இதெல்லாம் படைச்சார். அவருக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. ஓகேங்களா? எல்லாமே அவரை சார்ந்துதான் இருக்குன்றது நம்ம விலாவரியா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ சில விஷயங்கள் நம்ம எல்லாம் பண்ணணும்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும், ஒரு நேரத்துல ஒரு செயலை எடுத்தோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிட்டோம் இல்லையா? சில நேரத்துல நிறைய எஃபோர்ட் எடுப்போம், அந்த வேலையே முடியாது. இது யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா? ஓகே, நீங்க பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது. யாராவது ஏதாவது சொன்னீங்களா? ஹரே கிருஷ்ணா. எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்னு சொன்ன மாதாஜி. பண்ணிருக்கீங்களா? ஓகே, விஷ்ணு பிரபு தான் பதில் சொல்லிட்டு இருக்காரா? வேற யாரும் பதில் பேசல? மாதாஜி அப்படிதான் நடக்குது மாதாஜி வாழ்க்கையில. இருக்குதா? ஆனா கிருஷ்ணருக்கு அப்படி எல்லாம் ஆகுறது இல்ல. ஓகே, அவர் நினைச்சான்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் அவர் நினைச்சாவே போதும், அது எல்லாமே நடக்கும். ஓகேவா? அதுதான் நமக்கும் அவருக்கும் இருக்க வித்தியாசம். அவர் பாத்தீங்கன்னா உலகத்தை காக்குறது மாத்திரம் இல்ல, இதை நிலைநிறுத்தி வைக்கிறார். ஓகேவா? சோ இதெல்லாம் படைக்கிறார் பாத்தீங்கன்னா, ஆனா டச் பண்றதே இல்லை. இந்த மகத்தத்துவத்தை இந்த பௌதிக உலகத்தை அவர் டச் பண்றதே இல்லை. தூரம் இந்த பார்வையின் மூலமா தான் அந்த பிரதானத்தை எல்லாம் சிருஷ்டி பண்றார். ஓகே, அவருடைய நம்ம நம்ம வாய் பாத்தீங்கன்னா சாப்பிடும், நம்ம கண்ணு பார்க்கும். ஆனா அவர் கண்ணு பாத்தீங்கன்னா பார்க்கவும் செய்யும், சாப்பிடவும் செய்யும். யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லாம் கடவுளுக்கு முன்னாடி பிரசாதம் வைக்கிறோம், நம்ம தட்டு காலி ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் நம்ம வைப்போமா? பதில் சொல்லுங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. வைக்க மாட்டாங்க மாதாஜி, வைக்க மாட்டாங்க. வைக்க மாட்டோம், ஏன்னா தட்டு காலி ஆயிடுச்சுன்னா வைக்க மாட்டோம். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, கண்கள் மூலமா கண்டறிதல் பண்றார். ஓகேவா? நம்ம வச்ச போகத்தை அவர் பிரசாதமா ஆக்கி கொடுக்குறார். சோ அவருடைய புலன்கள் என்ன வேலைனாலும் செய்யும், நம்ம புலன்கள் ஒரு வேலையை தான் செய்யும் இல்லையா? ஆமா மாதாஜி. எஸ் மாதாஜி. இதுதான் நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேவா? சோ அவர் யோக ஐஸ்வர்யம், எல்லா விதமான மிஸ்டிக் பவர், யோக சக்திகள் சொல்றோம் இல்லையா, லகிமா மகிமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சக்திகளும் அவர்கிட்ட இருக்கு. பகவான் எங்கும் பரவி உள்ளார், ஆனால் கண்களுக்கு தெரியவதில்லை. எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, நான் அவர்களில் நான் இல்லை. பகவான் எல்லாவற்றையும் படைத்தார், இருப்பினும் படைக்கப்பட்ட எல்லாம் அவரில் நிலை பெற்று இருக்கவில்லை. இந்த சென்டென்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கா உங்களுக்கு? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மொத்த பிரபஞ்சமும் கிருஷ்ணருடைய சக்தினால் ஆனது, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அனைத்தும் பகவானில் அமைந்திருந்தும் அவர் அவற்றில் இருந்து விலகி உள்ளார். பகவானே படைப்பின் மூல காரணம், ஆத்மாவின் மூலமும் ஜடத்தோற்றம் மற்றும் பிரம்மாண்டமான சக்திகள் அனைத்திற்கும் அவரே மூலம். பகவான் இந்த பௌதிக உலகின் பகுதி அல்ல. ஏன்னா அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, எல்லா உயிர் வாழிகளையோ அவர் சக்திகளையோ அவர் சார்ந்து இல்லை, நம்மளை சார்ந்து அவர் இல்லை. நம்ம நம்ம படைச்சிட்டோம், இவன் சாப்பாடு கொடுப்பான்னு அப்படிலாம் அவர் நம்புறதே, நம்ம வெயிட் பண்றதும் இல்லை. நம்ம புத்தி எல்லாம் எப்படி ஒரு நாள் பண்ணோம்னா 10 நாள் பண்ண மாட்டோம். கரெக்டா? ஆமா மாதாஜி. இல்லையா? அதனால அவர் நம்மளால சார்ந்து இருக்கிறது இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் பாத்தீங்கன்னா சுதந்திரமானார். நமக்கு தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுதந்திரம் தான் இருக்கு, அது கூட ஃபுல்லா இல்லை இல்லையா? நம்ம அவரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் இல்லையா? சரி, நம்மளால காற்றை நிறுத்த முடியுதா? சூரியனை நிறுத்த முடியுதா? முடியாது. இல்ல இல்லையா? அவர் சுதந்திரமானவர். அப்புறம் எதை மேல சார்ந்து இருக்கிறது இல்லை. ஓகே, ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பம் அனுபவித்துக் கொண்டுள்ளார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பகவான் எப்படி வியாபிக்கிறார்? நாம் நமது பௌதிக புலன்களால் பகவானை காண முடியாது. பகவான் எப்படி வியாபிக்கிறார்? யாருடைய புலன்கள் பக்தி தொண்டின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளனோ அவர்களால் காண முடியும். சோ யாரால பார்க்க முடியும்? தூய்மை அடைந்தவர்களால தான் பார்க்க முடியும்.
ஓகேயா? இந்த புறக்கண்களால எல்லாம் நம்மளால பார்க்க முடியாது, பௌதீக கண்களால பார்க்க முடியாது. அந்த ஆன்மீக கண்கள் தேவை. பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார், ஆனால் அவை அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. கிருஷ்ணர் பௌதிக உலகத்தின் ஒரு பகுதி அல்ல, அவர் அவற்றிலிருந்து ஒதுங்கி உள்ளார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சர்ல நம்ம நேத்து பாத்தீங்களா பிரபு, கார்நாடகசாயி விஷ்ணு அவருடைய சர்ம துவாரத்துல இருந்து அண்டங்கள் வருது, தெரியுதா? எனக்கு ஆமா டக்குன்னு மாதாஜி பதில் தெரியுது. சொல்லுங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ் ஓகே. மாதாஜி. சோ அந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார், அதுவும் இந்த பிக்சர்ல தெரியுதா? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி, உள்ளுக்குள்ள தெரியுது இல்லையா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து கார்நாடகசாயி வந்து பாத்தீங்கன்னா பாக்குறாரு. அவருடைய பார்வையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆகாயத்துல 2 விதமான ஆகாயம் இருக்கு, மெட்டீரியல் ஸ்கை அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்கை. ஓகேவா? இந்த ஆன்மீக ஆகாயம் வந்து ரொம்ப பெருசு, இந்த பௌதிக ஆகாயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னது, 1/3 தான் இருக்கும். அதுலதான் வந்து மகத் தத்துவத்தை வந்து கிரியேட் பண்றாரு. இந்த உலகம் வந்து படைக்கப்பட வேண்டிய மூலப்பொருட்களை, அதாவது சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம இட்லி செய்யணும்னா என்ன வேணும் நமக்கு? அரிசி, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் எல்லாம் வேணும் இல்லையா? வாங்கிட்டு ஆமா வர்றது இல்லாம அதை ஊற வைக்கணும், அப்புறம் அரைக்கணும், அப்புறமா தான் அடுத்த நாள் காலையில புளிச்ச பிறகு இட்லி போடுவோம். கரெக்டா இந்த ப்ராசஸ்? ஆமா. எஸ் மாதாஜி. அது மாதிரிதான் கடவுள் என்ன பண்றதுன்னா, இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணணும்னா இதுக்கு சில மூலக்கூறுகள் வேணும். அதுதான் இந்த மகத்தத்துவத்துல கிரியேட் பண்றாரு. அதை கிரியேட் பண்ணி அப்புறம் வந்து யார் அமுச்சு விடுறாரு? பிரம்மாவை அமுச்சு விடுறாங்க, துர்கா தேவியை போய் அமுச்சு விடுறாங்க. ஓகேவா? அவர் தான் அதை வந்து செகண்டரி கிரியேட்டரா இருந்து ஏற்கனவே படைச்ச விஷயத்த, அதாவது இந்த தானியங்கள்லாம் எங்க இருந்து வந்துச்சு? பூமியில இருந்து தான் வந்துச்சு. அதை வீட்டுக்கு வந்தவுடனே நம்ம தான் நினைக்கிறோம், அது மாதிரி நினைச்சு கிரைண்ட் பண்றோம். அது மாதிரி பிரம்மா என்ன பண்றாரு? அவர் படைச்ச மூல பொருட்கள்ல இருந்து எல்லாத்தையும் உருவாக்குறார். ஓகேவா? சோ இஸ் எ செகண்டரி கிரியேட்டர், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதன்மையான படைப்பாளி யாருன்னா பகவான் கிருஷ்ணர். 2ஆம் தர படைப்பாளி வந்து பிரம்மா. அப்புறம் வந்து துர்கா தேவி காவல் தெய்வமா இருந்துட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்குறாரு, சிவனை அமுச்சு விடுறாரு. இப்படிதான் இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இவை எல்லாவற்றி விடுத்தும் சுதந்திரமாக அவர் ஆன்மீக உலகில் தம் பக்தர்களுடன் இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டவுன் பண்ணுங்க மாதாஜி. சாரி பிரபு, சாரி. यथाकाशस्थितो नित्यं वायुः सर्वत्र महान् तथा सर्वाणि भूतानि मत्तानीत्युपधारयः. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யதா ஆகாஷ ஸ்திதோ நித்யம், இந்த ஆகாசம் இருக்கு, ஃபர்ஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா யதா ஆகாஷோ. ஓகேவா? அதுக்கு அடுத்து 2வது லைன் பாத்தீங்கன்னா வாயு சர்வத்திர கோ மகான். இந்த காற்று, வாயுன்னா காற்று இல்லையா? இந்த காற்று என்ன பண்ணும்? எல்லா இடத்துலயும் வேணா பரவிட்டே இருக்கும். ஆமா தானே? காற்று இல்லாத இடம் இருக்கா? ஆனா அது என்ன பண்ண முடியும்? ஆகாயத்தை விட்டு, அந்த அண்டத்தை விட்டு எங்கேயும் போவே முடியாது. இதை ஒத்துக்கிறீங்களா? இல்லையா? அது மாதிரி நம்ம இருக்கோம் இல்லைங்களா? இது எதுக்கு பிரபுபாத இந்த விலாவரியை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க. நம்மளுடைய லிமிட்டேஷன் நமக்கு புரிய வைக்கிறதுக்கு இது எவ்வளவு அழகு உதாரணம் கொடுக்கிறார் கிருஷ்ணர். நம்ம எல்லாம் உயிர்வாழிகள், நம்ம அவரை சார்ந்துதான் இருக்கிறோம். இந்த உலகத்துல ஏதோ ஒண்ணு பண்றோம், பட் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. நம்ம நினைக்கிறது ஒண்ணா இருக்கும், பண்றது ஒண்ணா இருக்கும், முடியறது ஒண்ணா இருக்கும். சில சமயத்துல இது நடந்திருக்கும் உங்களுக்கும் இல்லையா? இல்லையா? ஆனா நம்மளால சில விஷயங்கள் தான் பண்ண முடியும். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவன், என்கிட்ட அந்த படிப்பு இருக்கு, இத்தனை சொத்துக்கு அதிபதினு அப்படிலாம் நினைச்சிருக்கோம். ஆனா நம்ம எல்லாரும் யாரை டிபெண்ட் ஆயிருக்கோம், சார்ந்து இருக்கோம்னா பகவான் கிருஷ்ணரை சார்ந்து இருக்கோம். எப்படி வந்து இந்த காட்டு ஒரு வட்டத்துக்குள்ள மாத்திரம் சுத்திட்டு இருக்குதோ, அது மாதிரி இந்த அண்டத்துக்குள்ள நம்ம அவரை நம்பிதான் வாழ்ந்ததை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ எவ்வளவுதான் அந்த காற்று பலமா இருந்தாலும் அந்த விண்ட் அதுக்குள்ளே ஆகாசத்துக்குள்ளே சுத்துற மாதிரிதான். அப்புறம் இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவருடைய பர்மிஷன் என்ன சொல்றதுன்னு வர மாட்டேங்குது. அவருடைய பர்மிஷன் இல்லாம என்னங்க பிரபு? அனுமதி மாதாஜி. ஓகே. ஓகே.
அவருடைய பர்மிஷன் இல்லாம அனுமதி இல்லாம நமக்கு என்ன ஆகுது, ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவோம். அப்புறம் ஒரு புல் அசைனா கூட அவருடைய அனுமதி வேணும். அவர் நினைச்சாதான் அது பண்ண முடியும். அவரோட வில்னாலதான் இந்த சூரியன் மறைகிறாரு, சூரியன் தோன்றாரு இல்லையா? அவருடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாம் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அவருடைய இச்சையினாலதான் இந்த உயிர் வாழினங்கள்லாம் படைக்கப்படுது, காக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. ஓகேவா? அப்படி இருந்தாலும் இதுல இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒதுங்கிதான் இருக்கிறாரு. இதோட அவர் வந்து சார்ந்து இல்ல. அச்சச்சோ நான் படிச்ச இதெல்லாம் என்னோடது, அச்சச்சோ இது போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவரு குஷி ஆகுறது இல்ல, வருத்தமும் படுறது இல்ல. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன விஷயம் அப்படி இப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளவு அலட்டிப்போம் இல்லையா? பூட் ராஜா மாதிரி தாண்டுவோம், தாண்டவம் ஆடுவோம் இல்லையா? ஆனா கிருஷ்ணர் அப்படி இல்லை. ஏன்னா அவர் எல்லாத்துல இருந்து விலகி இருக்கிறாரு. ஓகே, கர்க உபநிஷத்துல வந்து கோட்பாடு பண்ணியிருக்கார் பிரபுபாதை எடுத்து. பட் சுப்ரீம் ஆர்டர் அண்டர் அவருடைய மேற்பார்வையினாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த சூரியன், சந்திரன், கிரகங்கள் வந்து சுத்திட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இது வந்து எஸ் மாதாஜி. பிரம்ம சமீதையிலும் வந்து ஹரே கிருஷ்ணா எஸ் மாதாஜி. பிரம்ம சமீதையில கூட பிரம்மா சொல்லியிருக்கார். கர்க உபநிஷத்துலயும் சொல்லியிருக்காங்க, பிரம்ம சமீதையிலும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளும் இந்த பகவத்கீதையில பாக்குறோம் இல்லையா, கடவுளுக்கு வந்து ஒரு கண்ணு வந்து சூரியனாவும் இருக்காரு, இன்னொரு கண்ணு வந்து சந்திரனாவும் இருக்காருன்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த சூரியன் கூட அவருக்கு பயந்துட்டு தான் இந்த ஸ்பீட்ல இந்த நேரத்துல இவ்வளவு நான் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது இல்லையா? எல்லாருமே அந்த தேவர்கள் கூட அவர் கட்டுப்பட்டு இருக்காங்க. உயிர்வாழிகள் எப்படி இருக்கணும் இல்லையா? எஸ் மாதாஜி. ஓகேவா? சோ நம்ம 7வது 8வது ஸ்லோகத்துக்கு போலாம். சோ இந்த காற்று ஆகாயம் இந்த கான்செப்ட் புரிஞ்சுச்சு இல்லையா எஸ் மாதாஜி, புரிஞ்சது மாதாஜி. எல்லாருக்கும்? விஷ்ணு பிரபு தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எல்லாரும் பேசலாமே, நீங்க எல்லாம் தூங்கிட்டீங்களா? மாதாஜிஸ், பிரபுஜிஸ். இல்ல மாதாஜி, முடிச்சிருக்கோம். இல்ல மாதாஜி. புரியுதுங்களா? சூப்பர். புரியுது புரியுதுங்களா? புரியுது சொல்லுங்க. எஸ் நோ பதில் சொல்றேன். கான்பிடென்ட் வரும், முன்னாடி போக முடியும். பிரபு படிங்க. सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकां कल्पक्षे पुनस्तानि कल्पतौ विकृजाम्यहम्. ஓகே, தேங்க்யூ பிரபு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வ பூதானி கௌந்தேய, எல்லா சர்வன எல்லா பூதானிந்த உயிர்வாழிகள் எல்லாமே யாரால படைக்கப்பட்டது? அவராலதான் படைக்கப்பட்டது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3வது லைன் பாருங்க, கல்பஷேய புனஸ்தானி. கல்பன்னு நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, பிரம்மாவுடைய வாழ்நாட்கள் தான் வந்து கல்பான்னு படிச்சோம் நேத்து இல்லையா? விஸ்ருஜாம்யகம், அதாவது அழிக்கப்படுகிறது. பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் முடியும் போது எல்லாமே என்ன ஆகுது, அழிக்கப்படுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான பிரளயங்கள் நடக்குது. ஒண்ணு வந்து நித்திய பிரளயம், எப்பயுமே நடந்துட்டே இருக்கும். அதாவது மரத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இலை பச்சை பசேல்னு இருக்கும், அது விழுந்து காஞ்ச கொஞ்ச நாள் பழுத்த போயிடும், அப்புறம் கீழே விழுந்து உணர்ந்து போயிடுது இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைமித்திய பிரளயம் எப்பயாவது ஒரு முறை நடக்கும். ஓகேங்களா? சோ அத்தியாந்திக பிரளயம், அதாவது எப்ப வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தவறான அகங்காரம் ஒழியுதோ அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவான் கிட்ட போய் சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, பிராத்துர்ப பிரளயம், இப்ப இந்த பிரம்மாவுடைய ஆயுட்காலம் முடியும் போது நடக்கிற பிரளயத்துக்கு பேர் வந்து பிராத்ருப பிரளயம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இத படிங்க. ஹரே கிருஷ்ணா. प्रकृतिं स्वामष्टभ्य विश्रुजामि पुनः पुनः भूतग्राममिमं कृत्स्नमशं प्रकृतेर्वशात्. ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, லாஸ்ட் ஸ்லோகத்துல பர்பட்ல ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன். அதாவது பிரளயம் நடக்கும்போது எல்லாம் அழிக்கப்படுது. அப்புறம் கடவுள் வந்து இச்சைப்பட்டாருன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அவர் என்ன பண்றாருன்னா உருவாக்குறாரு. இது எல்லாத்தையும் வந்து சிருஷ்டி பண்றாரு. ஆல்தோ ஐ எம் ஒன், ஐ ஷல் பிகம் மெனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. He expands himself in this material energy and the whole cosmic manifestation again takes place. So நம்ம பிரளயம் பிரம்மாவுடைய ஆயுட்காலம் முடியும் போது பிரளயம் நடக்குதுன்னு படிச்சோம் இல்லையா? அப்புறம் கிருஷ்ணர் இச்சைப்பட்டாருன்னா அவர் வந்து இதை எல்லாத்தையும் படைக்கிறாரு. எப்படி படைக்கிறாருன்னா அவருடைய சக்தினால படைக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா.
மீண்டும் பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பதற்கான தேவை உண்டாகும் போது அவரது இச்சையால் அதுவும் நடைபெறுகின்றன. பகுஸ்யாம் நான் ஒருவனே ஆயினும் பலவாக ஆனேன். ஓகேங்களா? இது வந்து வேத வாக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து சாந்தோக உபநிஷத்துல சொல்லியிருக்காரு. ஓகேவா? சோ அவர் வந்து என்ன நினைச்சாலும் விரிவாக்கம் ஆகிறார். அதாவது ஒரு சின்ன உதாரணத்துக்கு வந்து ஆஹ் உடனே இந்த பிரம்ம விமோக லீலை உங்களுக்கு எல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? பிரம்மா வந்து இந்த பசுக்களை வந்து கடத்திட்டு போயிடுறாரு இல்லையா? அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அத்தனை கடத்திட்டு போன கன்றுக்குட்டியாவும் மாறுறாரு, தன்னுடைய கோப ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கடத்திட்டு போயிடுறாரு பிரம்மா. அத்தனை கோப பாலகரெல்லாம் மாறுறாரு, அவங்க வச்சுட்டு இருந்த டிஃபன் பாக்ஸாவும் மாறுறாரு இல்லையா? சோ அவர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய சக்திகள் வந்து எண்ணில் அடங்காதது. பிரபு படிங்க 8th. प्रकृतिं स्वामश्चप्य विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं कृत्स्नमवशं प्रकृतेर्वशात्. இதான் மச்சி இப்ப படிச்சது. இதுதான் படிச்சுமா? ஓ சாரி பிரபு. ஓகே, தேங்க்யூ, சாரி. यचमां तानि कर्माणि निपः तनन्ति धनञ्जय उत स्नवता निमसक्तं तेषु कर्मसु. ஓகே, ஓகே. சோ தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நம்ம பார்த்தோம் இல்லையா போன ஸ்லோகத்துல, அவர் படைக்கிறாரு, அழிக்கிறாரு எல்லாத்தையும். Yes, Mataji. இல்லையா? ஸோ அந்த ஸ்லோகத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு என்ன? அவசாம். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. பட் நம்ம நினைச்சா எதுவுமே ஆட்டோமேட்டிக்கா நடக்காது. நமக்கு நம்மளோட இச்சைக்கு ஒரு எல்லை இருக்கு, நம்மளுடைய செயல்களுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதாவது ஒரு உதாரணத்துக்கு, நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம், ஒரு மசால் தோசை ஆர்டர் பண்றோம், சாப்பிட்றோன்னா அது நம்ம இஷ்டப்பட்டு நம்ம ஆர்டர் பண்றோம், நம்ம சாப்பிட்றோம். பக்கத்துல வந்திருக்கோம் அதையே ஆர்டர் பண்ணணுன்ற அவசியம் இருக்கா? அது அந்த விஷயம் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கா? இல்ல. இல்ல இல்லையா? அந்த கட்டடம் வந்து நான் இந்த கலர்ல பெயிண்ட் அடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நமக்கு தோணும். நம்ம அதை சொன்னா அவன் செய்வானா? மாட்டான். மாட்டாரு. செய்ய மாட்டான். இல்லையா? அது மாதிரி நமக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஹோட்டல்காரன் எப்படி அவன் விருப்பத்தைப்படி செஞ்சானோ அது மாதிரி கடவுள் தன்னுடைய சுய இச்சைப்படி எல்லாத்தையும் வந்து கிரியேட் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம வந்து எல்லைக்கு உட்பட்டவர்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தனஞ்சயா, இச்செயல்கள் எதுவுமே என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஸோ எல்லாத்தையும் படைச்சிட்டாரு. அவர் எப்படி இருக்காரு? நடுநிலையில இருக்கார், நியூட்ரலா இருக்கார். ஓகேவா? ஸோ எதுவுமே நான் வந்து இன்வால்வ் ஆகலைன்னு அப்படின்றார். ஸோ பிரம்ம சமீதையிலிருந்து பிரபுபாதா இங்க வந்து கோட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து எப்படியாப்பட்டவர்னா, அவர் நித்தியமானவர், ஆன்மீகமயமானவர், சந்தோஷமயமானவர். அதாவது சிம்பிளா ஒரு வார்த்தையில சொன்னோன்னா, சச்சித் ஆனந்தன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து சொல்றார். ஓகே. ஆத்மா ராமஸ்ய தஸ்யாஸ்தி பிரகிருத்திய ந சமக. அவர் வந்து ஆத்மா ராமா, தன்னில் திருப்தி விடுறவருக்கு தான் வந்து கிருஷ்ணர். நம்ம எல்லாம் நமக்குள்ள திருப்தியோட இருக்கிறோமா? இல்ல மாதாஜி. எப்பயாவது ஒரு நாள் இல்லையா, அபரூபமா ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம திருப்தியா இருப்போம். என்ன இருந்தாலும் நமக்குள்ள நம்ம நிறைவை பார்க்க மாட்டோம் இல்லையா? நம்ம குறையதான் பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாராமர், அவர் தன்னுள்ள திருப்தியோடு இருக்காரு. அவர் யோசிச்சு பாருங்க, நமக்கு எத்தனை நாள் காத்து கொடுத்துருக்காரு, எத்தனை நாள் வெளிச்சத்தை கொடுக்குறாரு. நம்ம என்னைக்காவது அந்த காத்துக்கு பில் பே பண்ணிருக்கிறோமா? கிடையாது. இல்ல. இல்லையா? அவரு நமக்கு அதுக்கு ஏதாவது ஒரு நன்றியாவது செலுத்துறோமா அவருக்கு? இல்ல. இல்ல மாதாஜி. இல்லையா? அவர் இதுங்க நன்றி செலுத்தலன்னு சொல்லிட்டு ஏதாவது என்னைக்காவது கட் பண்ணி வச்சிருக்காரு அவரு? கிடையாது. இல்ல. இல்லையா? சோ அவருடைய குணாதிசைகளை நம்ம பார்த்து கத்துக்கணும் இல்லையா? சார் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், நமக்கு ஒண்ணு செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு கண்ணு போனா கூட பரவாயில்ல, எதிரிக்கு எத்தனை கண்ணு போனோம்? 2 கண்டு வரும். வெரி குட், சூப்பர். தூங்கல. சூப்பர் சூப்பர். ஓகே. சோ இது மாதிரிதான் நடுநிலைமையில இருப்பார். அதுக்கு வந்து பிரபுபதர் நமக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு உயர் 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 நீதிபதி, ஹைகோர்ட் ஜட்ஜ் இருக்காரு இல்லைங்களா? கரெக்ட் தானே பிரபு நான் சொல்றது? உயர் நீதிபதி
கரெக்ட் correct. தானே? கரெக்ட் தான் Correct தான். கரெக்ட் தான். அங்க ஒருத்தர் ஜட்ஜி இருக்காரு, நீதிபதி இருக்காருன்னு அவர் ஒரு தண்டனைக்கு வந்து தண்டனைக்கு ஏத்த சாரி தண்டனைக்கு ஏத்த மாதிரிதான் தீர்ப்பு கொடுப்பார். ஓகே, இப்போ வந்து ஒருத்தர் வந்து எனக்கு டைம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா டென்ஷன் வேற ஆகுது, வார்த்தைகள் வேற சரியாவும் கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, கொஞ்சம் பருத்துக்கோங்க. இந்த சாப்டர் நம்ம எல்லாரும் கண்டிப்பா கத்துக்கணும். நான் முயற்சி பண்றேன் 15 முடிக்கிறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ராமா. அவர் என்ன பண்ணுவாரு, ஒருத்தரை வந்து தண்டனைக்கு ஏத்த மாதிரி தீர்ப்பு கொடுப்பார். ஒருத்தர் வந்து கொலை பண்ணிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு என்ன கொடுப்பாரு, தூக்கு தண்டனை கொடுப்பார். ஒருத்தர் வந்து சிக்னல்லே ஏதோ வந்து சின்ன தவறு பண்ணியிருந்தார், டிராபிக்ல சிக்னல் மாறி இருந்தா அவங்களுக்கு என்ன வரும், வீட்டுல ஒரு பெனால்ட்டி வரும் இல்லையா, வீட்டுல ஒரு ரிசிப்ட் வரும், அந்த வண்டி என்ன போட்டு நீங்க இந்த சிக்னல்ல ஜம்ப் பண்ணீங்க, இந்த ஃபைன் பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. வேற ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அவருக்கு வேற விதமா ஒரு தீர்ப்பு கொடுப்பார். இந்த தீர்ப்பு கொடுத்ததுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனசு மாறுமா? ஒருத்தனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தாரு, ஒருத்தனுக்கு வந்து ஆயுட்காலம் வரை சிறை கைதியா இருக்கணும்னு கொடுத்தாரு இல்லையா. அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறைச்சாலையிலே வந்து ஒழுக்கத்தோட இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நாள்ல வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா. இந்த எல்லா வேலையும் செய்யறதுனால அவருக்கு ஏதாவது லாபம் நஷ்டம் வருமானு பாத்தீங்கன்னா இல்ல, அவருடைய செயல் மாத்திரம் தான் அவர் செய்யறார். அது மாதிரிதான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையில இருக்கிறாரு. ஓகேவா, அந்த இரட்டிப்புல இருந்து வெளியே வரார். அதே ஒருத்தர் நல்ல சிறந்த செயல் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே கவர்மெண்ட் என்ன பண்ணும், அந்த தனி மனிதனை கூப்பிட்டு பாராட்டுது இல்லையா. நம்மளும் பார்த்திருக்கோம் இல்லையா, சில பேர் வந்து நிறைய மரக்கன்றுகளை நட்டாங்க, அதுக்கு வந்து கூப்பிட்டு வந்து பாராட்டு விழா எல்லாம் நடத்தினாங்க இல்லையா, கவர்மெண்ட் பண்ணாங்க இல்லையா. அது மாதிரி நல்லது அவனவனுக்கு செயல்களுக்கு ஏத்த மாதிரி பலன்களை கொடுக்குறாங்க. கிருஷ்ணர் அது மாதிரிதான் எல்லாத்தையும் படைச்சாரு. இந்த உலகத்துல வந்து இரட்டிப்பு இருக்கு, அதனால அவர் வந்து பாதிப்பு அடைவதே இல்லை. ஓகேவா. சரி, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. அந்த ஜீவராசிகள்லாம் எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய முன் ஜென்ம கர்மத்தின் படிதான் வந்துச்சு. அது வந்து கடவுள் வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரத்துல வந்து அவரு நடுவுல வர்றதே இல்லை, குறுக்கிடுறதே இல்லை. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. மயாத் யக்ஷேக்ன பிரகிருதி சுயதே சச்சராச்சரம் ஏது நானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஸோ இந்த பௌதிக உலகம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டு கீழே தான், என்னுடைய மேற்பார்வையில தான் நடந்துட்டு இருக்குது குந்தியின் மகனே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றார். இந்த 2வது லைன்ல பாத்தீங்கன்னா சரா அச்சரா, ஓகேவா, சரா அச்சரான்னு அசைவன அசையாதவன், இந்த உலகத்துல இருக்குது எல்லாமே என் கீழே என் கண்ணோட கண்ட்ரோல்ல தான் இருக்குன்றது சொல்றார். நான் தான் இதெல்லாம் படைச்சேன், நான் தான் இதை வந்து அழிப்பேன், மறுபடியும் மறுபடியும் அழிப்பேன் அப்படின்னு சொல்றார். மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றதுன்னு அப்படின்னு சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவானுடைய விருப்பத்தினாலதான் இதெல்லாம் நடக்குது. அவர் தான் வந்து பரம இயக்குனர். ஓகேவா, இந்த பௌதிக சக்திக்கு அனுமதி மட்டும் தருகிறார். இப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குங்க, அந்த ஆசையை கூட பாத்தீங்கன்னா யார் நிறைவேற்றுறான்னு பாத்தீங்கன்னா அவர் தான். அவர் பாருங்க எவ்வளவு அளவுக்கு ஸ்மார்ட்டா வேலை செய்யறாரு. பௌதிக சக்திக்கு வந்து பௌதிக சக்திக்கு அனுமதி கொடுக்கிறார். அப்ப என்ன பண்ணுது, பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நிர்வாகம் செய்யுது. பகவான் என்ன பண்றாரு, ஒதுங்கி இருக்காரு. நீ ஆசைப்பட்டியா, அனுபவி ராஜான்னு சொல்லிட்டு உன்னுடைய ஆசையை நிறைவேற்றத்துக்கு எல்லாத்தையும் ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்குறாரு நமக்கு. ஓகேவா, அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நம்ம நினைக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஓகேவா, இப்ப நம்மளுடைய அறிவாளித்தனம் தான் நான் இதை அனுபவிக்கணுமா வேண்டாமான்றதை நம்ம டிசைட் பண்ணணும். ஓகேவா, எப்படி வந்து ஒரு தந்தை வந்து ஒரு தாயோட கர்ப்பத்துக்குள்ள விந்து கொடுக்குறார், அதுக்கு பிறகுதான் அந்த குழந்தை வரும் இல்லையா. அது மாதிரி கடவுள் வந்து தன்னுடைய பார்வையினால இந்த ஜீவராசிகளை இந்த உலகத்துல படைச்சார். புரியுதுங்களா. ஹரே கிருஷ்ணா. புரியுது சொல்லணும். விஷ்ணு பிரபுக்கு மாத்திரமா இந்த செஷன் டிஸ்கஷனு, எல்லாருக்கும் தானேங்க. ஓகேவா. என்ன பிரபு 10 மணி ஆயிடுச்சா? இல்ல மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஓகே. தாயின் கருப்பையில் குழந்தைக்கான விதையை அளிப்பவர் தந்தை.
அது போலவே முழுமுதற் கடவுள் தனது பார்வையின் மூலம் எல்லா ஜீவாத்மாக்களையும் ஜட இயற்கையின் கருப்பையில் விதைக்கிறார். இதை வந்து நம்ம இந்த வார்த்தைகளை நம்ம இமேஜின் பண்ணணும். தாயோட கர்ப்பப்பையில வந்து தந்தை வந்து அணுவை செலுத்துறார், அப்போ வந்து குழந்தை உருவாகுது. ஓகேவா? இந்த பாயிண்ட் கிளியரா? அது மாதிரி இந்த கர்ப்பம் இருக்கு, இந்த யூனிவர்ஸ்ன்றது கூட கர்ப்பம், கர்ப்போதக சாயி விஷ்ணு சொல்றியா, இந்த அண்டத்துக்குள்ள கூட இந்த ஜீவராசிகளை வந்து கிருஷ்ணர் வந்து படைச்சு அனுப்புறார். ஓகேங்களா? ஸோ நம்ம கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்க வந்திருக்கோன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்கோம், ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபம் மாதிரி இருப்போம். பல ஜீவராசிகளும் இங்க இருக்குதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அவருடைய பார்வையினாலதான் இது எல்லாமே ஆக்டிவேட் ஆகி செயல் நடந்துட்டு இருக்குது. அவர் வந்து இந்த தோன்றிய இந்த ஜட உலகத்துல அவர் வந்து செய்ய வேண்டிய செயல் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்மிருதி புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு வந்து இன்னும் பிரபுபாதா வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அதாவது ஒரு காற்று வருதுங்க, நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மல்லிகை பூந்தோட்டம் இருக்கு. அந்த காற்று வந்து அந்த பூந்தோட்டத்தை கிராஸ் பண்ணி நம்ம கிட்ட வருது. அப்ப அந்த காற்று என்ன வாசனை தூங்கிட்டு வரும்? மல்லிகை பூ வாடை. இன்னொரு இடத்துக்கு நம்ம போறோம், எங்கேயோ ட்ரிப்பு போடுறோம், ஒரு இடத்துல உட்காந்துட்டோம், அந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சகதி இருக்கு, அங்கேயும் காற்று வருது. அந்த காற்று எதை தூக்கிட்டு வரும்? சகதி வாடை இல்லையா? சோ அது மாதிரிதான் அந்த காற்று வந்து எதை கிராஸ் பண்ணுதோ அதை வந்து தூக்கிட்டு வருது. ஆனா அந்த காற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த தன்மை கொண்டு இருக்குதா? இல்ல இல்ல இல்லையா? அந்த கிராஸ் பண்றதுனால அதை கேரி பண்ணிட்டு இருக்குது இல்லையா? சோ அது மாதிரி நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு வந்ததுனால இந்த பௌதிக வாசனையை எடுத்துட்டு வந்துட்டு முன்ஜென்ம வாசனை, இந்த பௌதிக இயற்கை மாயையால கவரப்பட்டு கிருஷ்ணரை மறந்து இருக்கிறோம். ஓகேவா? சோ நமக்கும் கிருஷ்ணருக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்த பௌதிக உடலுக்கு எனக்கும் வந்து சம்பந்தம் இல்ல உலகத்துக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி காற்று எங்க போது எதை தூக்கிட்டு வருதோ அது மாதிரி இருக்கிற நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லையா? ஒரு இன்னும் ஒரு உதாரணம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு தேனி இருக்கு. தேனி வந்து என்ன பண்ண, அதனோட வேலை மலர்கள் கிட்ட போயிட்டு தேனை வந்து சேகரிக்கணும். அதுக்கு வந்து எஸ்பெஷலி இந்த தாமரை மலர் கிட்ட போன ரொம்ப ஆசை. ஏன்னா அங்க தேனோட சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை குடிச்சிட்டு அந்த பௌத்த மயக்கத்துல அங்கேயே விழுந்து கிடக்கும். அப்ப என்ன ஆகும்? தாமரையோட குணாதிசயம் என்ன? சூரியன் மறைஞ்சா இது என்ன ஆகும்? மூடிடும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்? சிக்கிக்கிட்ட வண்டு இறந்து போயிடும். இது யாரோட தவறு? வண்டோட தவறு. வண்டோட தவறு. வண்டு மாத்திரம் தவறு பண்ணதா நம்மளும் தவறு பண்றோமா? நம்மளும் பண்ணுவோம். ஓகேவா? சோ நம்மளும் வந்து அஜ்ஞானத்துல இருந்து வெளியே வரணும். பிரபு ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மாம் மூடா மனுஷ்யம் தனுமாஸ்ரிதம் பரம்பா வஜமானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. சோ அவஜானந்தி மாமூடா, மூடான்னு யாரை குறிக்கிறாங்க? முட்டாள்கள். அவர் வந்து கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்தா கூட மனுஷன் தானும் ஆசிரிதம், இந்த மனித உருவத்துல அவர் வந்தா கூட இந்த மூடர்கள் என்ன பண்ணுவாங்க? அவரை நம்ப மாட்டாங்க. ஓகேவா? அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. பரம்பாவம் அவர் வந்து தூய்மையானவர், உன்னதமானவர், நித்தியமானவர், ஆன்மீகமானவர்ன்றத இந்த மூடர்கள் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவர் தான் மகேஸ்வரன்றதை அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிரம்ம சமீதையில சொல்லியிருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரக பரம கிருஷ்ணன். ஓகேவா? எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவர் கிருஷ்ணர் தான். அதனாலதான் ஈஸ்வரக பரமக அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து கூட பாத்தீங்கன்னா மகேஸ்வரம். மகேஸ்வரம்னு என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னத உரிமையாளர் அவர் தான். ஓகேவா? அப்படி இருந்து கடவுள் வராருன்னு பாத்தீங்கன்னா இவங்க யாருமே நம்ப மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன? அவங்க எல்லாம் வந்து முட்டாள் இல்லையா? சோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம ஒரு ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டா நமக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கு ஒவ்வொரு டீச்சர் இருக்காங்களா? ஆமா மாதாஜி. ஹை ஸ்கூலுக்கு போனேன் இல்லையா? அந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க, ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒரு கிளாஸ் டீச்சர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு ஹெட் மாஸ்டர் இருக்காங்க. கரெக்டா? எஸ் மாதாஜி. எஸ் நோ சொல்லுங்கப்பா. ஹரே கிருஷ்ணா.
ஓகேவா? சோ அது மாதிரி இந்த கடவுள் கூட பாத்தீங்கன்னா வாயுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டாரு, அக்னிக்கு வந்து சூரியனை கொடுத்துட்டாரு, தர்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யமராஜரை கொடுத்துட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டு வேலை செய்யுங்கப்பான்னு கொடுத்துருக்காரு. ஆனா இவங்க எல்லாத்தையும் யார் கண்ட்ரோல் பண்றாங்க? பகவான் பகவான். கிருஷ்ணர். எப்படி ஸ்கூல்ல இருக்கக்கூடிய கிளாஸ் டீச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேபிளர் காலம் டைம் டேபிள் போடுவாங்க. அப்ப அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வந்து எடுக்கணும். அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் அவங்க கிட்ட பர்மிஷன் எடுத்துக்கணும் இல்லையா? அவங்க வந்து கிளாஸ் டீச்சர் கண்ட்ரோல்ல இருக்காங்க. கிளாஸ் டீச்சர் ஏதாவது பண்ணணும்னா அவர் ஹெட்மாஸ்டர் கண்ட்ரோல்ல தான் வேலை செய்யணும். அது மாதிரி இவங்க எல்லாருமே இந்த தேவர்கள்ல யார் கண்ட்ரோல்ல இருக்காங்க? கிருஷ்ணர் கண்ட்ரோல்ல. கிருஷ்ணர். பகவான் கண்ட்ரோல்ல இருக்காரு இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் சச்சிதானந்த ஈஸ்வர பரம கிருஷ்ணன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆனா மூடர்கள் வந்து இதை நம்பவும் மாட்டாங்க, புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஓகேவா? எஸ் எஸ் மாதாஜி. மாதாஜி. மமமாயா துரத்தையா. ஓகேவா? அவர் சொல்றாரு இந்த இந்த பௌதிக சக்தி கூட என்னோடதுதான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, சோ யார் என்கிட்ட சரணடைறாங்களோ அவங்க வந்து மாயையை வந்து ஈஸியா கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஏன்னா மாயை வந்து யாரால படைக்கப்பட்டது? கிருஷ்ணர். பகவானால. அதனால அவங்களுக்கு வந்து அவங்க பயப்படுவாங்க, நமக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஓகே, ஏன்னா அவர் கிருஷ்ணர் வந்து அதுக்கு நிறைய பவர் கொடுத்து வச்சிருக்காரு. ஓகே, சோ அவர் வந்து சுப்ரீம், அவர் எல்லா இடத்துலயும் இருக்காருன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் ஜீவ கோசாமிலாம் வந்து சொல்றாங்க. எப்படி சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா இஸ் அவருடைய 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 விரிவாக்கம் தான் வந்து பரமாத்மா. அவர் வந்து அந்த பரமாத்மா எங்கெல்லாம் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அசைவன அசையாதவன் எல்லா இடத்துலயும் பரமாத்மா இருக்காருன்றத சொல்றாங்க. ஓகேவா? சோ எஸ் நம்மளும் மாதாஜி. புரிஞ்சுக்கணும். இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அசைவன அசையாதவ எல்லாத்துலயும் பரமபுருஷ பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டு ஜீவ கோசாமி சொல்றார். ஓகேவா? சோ பக்தர்கள் ஆகிய நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னா, ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல வந்து கிருஷ்ணர் இருக்காருன்றதை பார்க்கணும் இல்லையா? பா பார்க்க ஆரம்பிக்கணும். அப்பன்னு அப்படி பார்க்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு வழிபாடுல இந்த தேகமே தேவாலயம் சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு வழக்குல சொல்லுவோம் இல்லைங்களா? அது என்ன யாருக்காவது ஞாபகம் வந்தா சொல்லுங்க. இந்த உடலே வந்து ஒரு கோயில் சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி பாவனையில இந்த கோஸ்வாமிகள்லாம் ஒருத்தர் வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த உடலுக்குள்ள பரமாத்மா இருக்காரு இல்லையா? இந்த உடம்ப கோயிலுக்கு கம்பேர் பண்றாங்க, பரமாத்மாவை கடவுளுக்கு வந்து கம்பேர் பண்ணி ஒவ்வொருத்தரும் வந்து கடவுளா பாக்குறாங்க. சோ அதுதான் வந்து சமவேத பண்டித தர்ஷனக, அந்த வார்த்தைகள் மூலம் பொருளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க பிரபு. நிறைய ஈஸ்வரர்கள் இருக்கிறார்கள், ஆனா உன்னத உரிமையாளர் வந்து கிருஷ்ணர் தான். ஓகேங்களா பிரபு? 12th. மோகாஷ மோக கர்மோணः மோகஞான விசேதச ராட்சசம் மாசுரிம் சைவ பிரகிருதி மோகனீம் ஸ்ரிதः. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. சோ நமக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கும் போது என்ன ஆரம்பிச்சோம்? அனுசூயவே, பொறாமை இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஸ்ரத்தா இருக்கணும்னு சொன்னோம், நம்பிக்கை இருக்கணும்னு சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை இருந்தாதான் கடவுளை வந்து இந்த ராஜ வித்தியத்தை புரிஞ்சுக்க முடியும். அந்த நம்பிக்கை இல்லாம இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? குழப்பம் தான் கிடைக்கும் இல்லையா? குழப்பம் எஸ் கிடைக்கிறதுனால மாதாஜி. நமக்கு எதிரியுமே வந்து தோல்விதான் இருக்கும். குழப்பம் இருந்தா தோல்விதான் இருக்கும். ஷாமசுந்தர் ரூபத்தை மானுஷ ரூபம் பகவான் என்று ஏற்றுக்கொள்ளாதவர்களின் இலக்கு கர்மிகள் பௌதிக பலன்களை அடைவதில்லை, ஸ்வர்கலோகத்துக்கு தான் போவாங்க. ஞானிகள் ஞானத்தின் இலக்கை அடைவதில்லை. பெயரளவு பக்தர்கள் முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்ல முடியாது. பலன் அவர்கள் நாஸ்திக மற்றும் அசுர இயல்புகளையே அடைகிறார்கள். ஓகேவா? ஓகே, நமக்கு என்ன பண்ணணும்? கடவுளை நம்பணும். கடவுளை நம்பி கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் சொல்லிட்டு அவர் மேல பக்தி வச்சாதான் இந்த பக்தி கூட பாத்தீங்கன்னா நமக்கு பலன் கொடுக்கும். ஏனோ தானோ சும்மா வந்துட்டோமே கர்மத்துக்கு நம்ம தெரியாதனமா வந்து சில நேரத்துல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு புலம்ப கூடாது இல்லையா? சில பேர் அப்படியும் புலம்புவாங்க இல்லையா? எஸ் மாதாஜி. ஆமாவா இல்லையா? இல்ல. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. இல்லையா? இந்த ஆமா ஆமா மனிதனுடைய உடல் ஆமா தானே? அது ஆமா கரெக்ட் கரெக்ட். இல்லையா? ஆனா ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிக்கணும்.
அந்த சலிப்பு ஒரு சேரத்துல வரும். பட் அதை நம்ம கிராஸ் பண்ணணும். இதனால எனக்கு நன்மை வருதா இல்லையான்றது ஒரு அனாலிசிஸ் பண்ணணும். நான் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், என்னோட மனோபாவம் இப்ப நான் எவ்வளவு அளவுக்கு அமைதியோட இருக்கிறேனா, சந்தோஷத்தோட இருக்கிறேனான்ற ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டு நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இன்னும் ரொம்ப ப்ரொக்ரஸ் பண்ணலாம் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல. ஓகேவா? ஸோ முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் சாதாரண மனிதராக கருதுவது மிகப்பெரிய அபராதம் ஆகும். ஓகேவா? அவரை சாதாரண மனிதன் மாதிரி நினைக்கிறாங்க யார் யாரு? மாயாவதிகள், நாத்திகவாதிகள்லாம். அதெல்லாம் வந்து பெரிய அபராதம் ஆகும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டவுன் பண்ணுங்க மாதாஜி. महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिमाश्रितः भजन्त्यानन् मनसो ज्ञात्वा भूतातिमव्ययम्. சோ இங்க என்ன சொல்ல, பிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். ஓகேவா? அவங்க மகாத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல வந்து நம்பிக்கை வச்சுட்டாங்க. ஓகே. சோ அவர் வந்து அவருடைய பாதுகாப்புல இருக்காங்க. தெய்வீம் பிரகிருதியும் ஆசிரிதக, கடவுளுடைய பாதுகாப்புல இருக்காங்க. ஓகே. அவங்க என்ன பண்றாங்கன்னா அனன்ய மனசோ, அனன்ய பக்தியை பண்றாங்க. மனசு வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே வந்து அவங்களுக்கு வந்து டீவியேட்டே ஆகாது. ஓகே. அவங்களுக்கு வந்து ஞானம் இருக்கு. நெக்வா பூதாதிம் அவ்யயம். என்ன, நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பூத ஆதிம் அவ்யயம். ஆதின்னு நான் தான் முழு முதல் ஆரம்பமானவர், ஆதி. ஓகேவா? அவ்யவம், அழிவில்லாதவன்றதை அவங்க தெரிஞ்சிட்டு இருக்காங்க. தெரிஞ்சதுனால அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைந்து உன்னத நிலைக்கு போறாங்க. அதனாலதான் அந்த ஆத்மாவை மகாத்மான் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாத்மாக்கெல்லாம் வந்து ஆசையே இல்லை கடவுளுடைய விஸ்வரூபத்தை பார்க்கணும். 4 கை ரூபத்துல மகாவிஷ்ணு சங்கு சக்கரம் கதை பத்மம் ஏங்கி இருக்கிறத பார்க்கணுன்றலாம் ஆசையே இல்லை அவங்களுக்கு. எல்லாத்தையும் என்ன ஆசைன்னு பாத்தீங்கன்னா அந்த சாம சுந்தர வடிவத்துல 2 கை வச்சிருக்காரு பாருங்க. அந்த சாம சுந்தர வடிவத்தை பார்க்கணும்னு தான் ஆசை. கையில வந்து புல்லாங்கல் வச்சுட்டு, தலையில மயில் பீடி வச்சுட்டு, பட்டு பீதாம்பரம் அணிஞ்சிட்டு, கௌஸ்துபா மணிமாலையோட இருக்கிற பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் ஆசை. அந்த மகாத்மாக்கள் எப்பவுமே அவரை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, பஜனை பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மகாத்மனா ஸ்தூமாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிம் ஆசிரிதக. ஸோ நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நம்பணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்றாரு, நமக்கு தஞ்சம் கொடுக்குறாரு. ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அவர் தான் ஆதி, அவர் தான் முதன்மையானவர், அசலானவர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து அழிவில்லாதவர், அவர் வந்து இன்எக்ஸாஸ்டபிள். அதுக்கு தமிழ்ல என்ன வார்த்தை, தீராதவரா, அழிவற்றவர். ஓகேவா? அழிவற்றவர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா அவர் மேல என்ன பண்ணுவோம், நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? அவர்கள் கிருஷ்ணரின் தெய்வீ பிரகிருதிய பாதுகாக்கப்படி. பிரபு ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் 2 more ஸ்லோகாஸ். ஹரே கிருஷ்ணா. सततं कीर्तयन्तो यतन्तश्च दृढतः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्त उपासते. ஸோ சததம் கீர்த்தை என் தோமாம், அவங்க என்ன பண்றாங்கன்னா எப்பொழுதும் கீர்த்தனை தான் பண்ணிட்டு இருக்காங்களா. ஓகே. ஸோ மாம், என்ன மாம்னா இந்த இடத்துல வந்து கிருஷ்ணரை குறிக்குது. ஓகேங்களா? எத்தன் எத்தன்தோ சா திருட விருத்தக, திருட விருத்தக அப்படின்னா என்ன, திடமான உறுதியுடன், சத்தத்தம் எப்பொழுதும், திடமான நம்பிக்கையுடன், நமஸ்யந்தா மாம் பக்தியா. ஓகேவா? நமஸ்தே தாம் பக்தியா, நமஸ்தேன்னா வந்தனை செய்யறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நித்திய யுக்தா உபாசத்தே, நித்தியமாவும் வந்து இந்த பக்தி பாதையில ஈடுபட்டு இருக்காங்க. இம்பார்ட்டன்ட் வேர்டு மாத்திரம் இங்க பார்க்கலாம். சதத்தம் எப்பொழுதும். ஓகேவா? திருட விருத்தக, திடமான நம்பிக்கையுடன், நமஸ்தியந்தஸ் என்ன வந்து என்ன பண்றாங்க, வணங்குறாங்க, பக்தியோட என்ன வணங்குறாங்க. நித்திய யுக்தா, நித்தியமாக. ஓகேவா? சோ இப்படி யார் பண்றாங்க, தூய பக்தர்கள் பண்றாங்க. அவங்களை யாரு சொல்றாங்க, மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. இந்த 4 வேர்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மகாத்மா என்பவர் பரமபுருஷ பகவானிடம் பற்று உடையவராக இருப்பார். ஓகேவா? இந்த ஸ்டோரி நம்ம என்னைக்காவது பார்க்கலாம். லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण हरे कृष्ण पढ़िए मत प्रभु। ज्ञानयज्ञेन स्थाप्यन्ये यजन्तो मामुपासते एकत्वेन प्रदुत्वेन भगुदा विश्वतोमुगम। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஞான யாகத்தால் ஈடுபட்டிருக்கும் பிறர் ஓகே 15th இல்லையா? ஞான யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பிறர் பரமபுருஷரை தன்னிகரற்றவராகவும் பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்தில் வழிபடுகின்றனர். இந்த இடத்துல வந்து 3 விதமான ஞானிகளை பத்தி சொல்றார். ஓகேங்களா? சோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா யாகம்னாவே ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றதுதான் யாகம். ஓகேவா? அது வந்து நெருப்பு ஊட்டி பத்த வச்சு பண்ணாதான் யாகம்னு இல்லை. வேதங்களை படிக்கிறது கூட அது ஞான யாகம். ஓகேங்களா? சோ ஏதோ ஒரு முயற்சி பண்ணி கடவுளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஏகத்வேன. ஓகே, ஏகத்வேனன்னா என்ன? ஒண்ணு. ஓகேவா? ஒண்ணு தெரிஞ்சுட்டு வழிபடணும். ஓகே, இருமையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, விஸ்வாத்முகம். இந்த சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்ல வந்து இந்த அண்டங்க எல்லாமே கடவுள்னு சொல்லிட்டு வழிபடுவாங்க. ஓகே, இந்த 3 விதமான ஞானம் உள்ளவர்கள் சொல்றாங்க பாருங்க. அதாவது பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தை ஏற்றி வழிபடுவர்கள் ஒருத்தர். ஏதேனும் ஒரு உருவத்தை இறைவனாக கற்பனை செய்து வழிபடுவர்கள் 2வது விதமான. தன்னையே இறைவனுக்கு சமமாக கருதி தன்னையே வழிபடுவர் 3வது விதம். ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்துல 3 விதமான ஞானிகளை சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ தன்னையே கடவுள் நினைச்சு வழிபடனுடைய கதி என்ன ஆகும்? உன்னதமான நிலை அடையாம பிறப்பு இறப்பு அடைஞ்சு போயிட்டே இருப்பாங்க மாதாஜி. அதுதான் இந்த லாஸ்ட் பிக்சர். அப்புறம் இங்க ஊர்ல இந்த அண்டத்துல இருக்கக்கூடிய ஏதோ இந்த யூனிவர்ஸ்ல இருக்க ஒரு பொருளை வந்து கடவுளா நினைக்கிறாங்க. அவங்க நிலை அவங்களும் மறுபடியும் இந்த பிறப்பு சக்கரத்துல வருவாங்க இல்லையா? சில பேர் மரத்தை வழிபடுறது பார்த்திருக்கீங்களா? மரத்தை பூஜை பண்ணுவாங்க. இல்லையா? சில பேர் மனுஷனை வந்து பூஜை பண்ணுவாங்க. சில பேர் பித்ருக்களை வந்து பூஜை பண்ணுவாங்க இல்லையா? யார வழிபடுறாங்களோ அந்த லோகத்துக்கு போவாங்க. தேவர்களை வழிபட்டா அந்த லோகத்துக்கு போவாங்க இல்லையா? பிரம்மாவை வழிபட்ட பிரம்ம லோகத்துக்கும் இந்திரனை வழிபட்ட இந்திர லோகத்துக்கும் அங்க போவாங்க, மறுபடியும் திரும்பி வருவாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் பேரு பரமபுருஷனுடைய விஸ்வரூபத்தை ஏற்று வழிபடுறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க வந்து நம்ம இங்க முடிச்சுக்கலாம். ஓகே, சோ ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? சந்தேகம் சோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு கேட்டுக்கலாங்களா? டைம் ஆச்சு. சொல்லுங்க பிரபு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. சந்தேகம் இருந்தா கேட்டுங்க, முடிச்சிடலாம். உங்களுக்கு தான் 10 பிரச்சனை இருக்கும், எனக்கு பிரச்சனை சொன்னீங்க இல்லைங்களா மாதாஜி? அது மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க மாதாஜி. பரமபுருஷர் பகவான் வந்து பிரம்மரும் துர்கையும் படிச்சாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா? இந்த உலக சிருஷ்டி பண்றது மட்டும் கொஞ்சம் கிளியரா பிரபு. வாய்ஸ் வந்து கரகரன்னு இருக்கு பிரபு. பிரம்மான்றது பேச நல்லா கேக்குது. துர்கையம்மாவையும் கிருஷ்ணர் படிச்சாங்கன்னு சொல்லிருக்கீங்களா மாதாஜி? பிரபு வாய்ஸ் கரகரன்னு வருது பிரபு. சாரி. மாதாஜி பிரம்மாவையும் துர்காவையும் படைச்சாருன்னு நீங்க சொன்னீங்களா? அதை கேக்குறாரு. அது கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேக்குறாரு. அதுல என்ன சந்தேகம் இருக்கு பிரபு? எனக்கு அந்த கேள்வி புரியல. பிரம்மா கடவுள் படைக்கிறாரு, பகவான் கிருஷ்ணர் வந்து படைக்கிறாரு. அது ஒரு கான்செப்ட் சொன்னீங்க இல்லைங்களா மாதாஜி? அது நம்மள மனுஷங்களை படைக்கிறதுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் படைச்சிட்டு நம்மள படைக்கிறேன்னு சொன்னீங்க இல்லைங்களா? அதுதான் புரியல மாதாஜி. அவங்களையும் படைச்சாங்கன்னு நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, இப்போ நம்ம அரிசி எல்லாம் வீட்டுல வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா அது இட்லி ஆயிடுமா பிரபு? இல்ல மாதாஜி.
ஆக நம்ம அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஊற வச்சு அதை ப்ராசஸ் பண்ணி நமக்கு இட்லியா கொடுப்பாங்க எஸ் மாதாஜி. இல்லையா? அது மாதிரி இந்த உலகத்துக்கு தேவையான மகத்தத்துவத்தை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணாரு. ஓகேவா? மூலப்பொருட்கள் எல்லாம் கிரியேட் பண்ணாரு. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீடு கட்டணும்னா செங்கல் மண் எல்லாம் வேணும் இல்லையா? ஆமா மாதாஜி. அதெல்லாம் எடுத்தாதான் வீடு கட்ட முடியும் எஸ் மாதாஜி. இல்லையா? அந்த மூலக்கூறுகளை வந்து கிருஷ்ணர் படைச்சிட்டாரு. அத வந்து இவர் வச்சு மறுபடியும் செகண்டரி கிரியேஷன் பண்றாரு பிரம்மா. ஓகே மாதாஜி. ஓகேவா? இப்போ வந்து இந்த உலகம் வந்து எதுக்கு கம்பேர் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறைச்சாலைக்கு கம்பேர் பண்றாங்க. சோ இந்த சிறைச்சாலை ஒரு பிரிசன் இருந்துச்சுன்னா அதுக்கு ஜெயிலர் இருப்பாரு இல்லையா? ஆமா மாதாஜி. ஒரு அங்க வந்து ஒரு வாட்ச் கீப்பர் இருப்பார். அது மாதிரிதான் துர்கா தேவி, காவல் தெய்வம். ஓகேங்களா? அவங்க வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க. கிரியேட்டர் பிரம்மா இத வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா சக்தி தேவி. அவங்களுக்கு ஹெல்பிங் ஹேண்டா சிவனை அனுப்புறாங்க. ஓகே மாதாஜி. ஓகே, புரியுது மாதாஜி. புரிஞ்சுச்சுங்களா? புரிஞ்சுச்சு. ஓகே. ஒன் செகண்ட் அது மாதாஜி. மகத்தத்துவம். அதாவது மகா தத்துவம் தான் எனக்கு புரியல மாதாஜி. அந்த மகா தத்துவம் தான் புரியாம கேட்டேன் மாதாஜி. அது ஒண்ணும் இல்ல பிரபு, மூலக்கூறுகள் நம்ம ஓகே சொல்றோம் இல்லைங்களா, இந்த பஞ்ச மகாபூதங்கள் மூலக்கூறுகள்ல வந்து இப்போ அது பண்றாரு. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. அது எப்படி இன்னும் நிறைய நேரம் ஆகாதனால அதை கட் ஷார்ட் பண்ணிட்டேன் நான். இன்னொரு நாள் என்னைக்காவது நமக்கு டைம் கிடைக்கும் போது அதை விலாவரியா பேசலாம் பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒன் செகண்ட் மாதாஜி. அந்த விவோவும் காமாட்சி மாதாஜி அவங்க நம்ம மொபைல் நம்பர் போஸ்ட் பண்ணல, அட்டெண்டன்ஸ் அவங்களுக்கு போட முடியல. நான் டெக்ஸ்ட்ல கேட்டு அவங்களே டைப் பண்ணல மாதாஜி. கேளுங்க இப்போ. அதான் விவோ Y75 இருக்கீங்களா? காமாட்சி மாதாஜி இருக்கீங்களா? காமாட்சி மாதாஜி போயிட்டாங்க. விவோ இருக்கீங்களா? இருக்காரு. பட் அவங்க அன்மியூட்ல தான். சரி ஓகே மாதாஜி, நீங்க என் பண்ணுங்க மாதாஜி. அவங்க அன்மியூட் பண்ணல. அவங்க வந்து சண்முக சுந்தரம் பிரபுன்னு நினைக்கிறேன், எனக்கு ஷியோரா தெரியல. அவங்க ஸ்லோகம் ஒண்ணுத்துல படிச்சாங்க, வாய்ஸ் அப்படிதான் இருந்தது. சரி ஓகே மாதாஜி, நீங்க என் பண்ணுங்க மாதாஜி. ஓகே. வஞ்சா கல்பத்தரப்பு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு பாருங்க. ஹலோ. நான் முன்னாடி பேர் போட்டேங்க, அது மாறி வருது. உங்க நேம் பிரபுஜி? பிரபுஜி சண்முக சுந்தர் தான் இருந்தது. சில நேரம் அது மாதிரி வியூவன் காமிக்குது. சரி ஓகே பிரபுஜி. ஓகே பிரபுஜி. ஓகே தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருபேஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. श्रीमद् भगवद गीता की जय. हरे कृष्णा महामंत्र की जय. all glories to assembled devotees. जय. இங்க ஹரே கிருஷ்ணா சொல்லணும். ஹரே வரும்போது கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. சொல்லணும். ஆல் ஹரே glories to கிருஷ்ணா. குரு அண்ட் கௌரங்க. வெறும் ஒரு முறை மட்டும் ஹரே கிருஷ்ணா சொல்லணும். ஓகேங்களா? தேங்க்யூ எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரபு எனக்கு அட்டெண்டன்ஸ் ஷேர் பண்ணிடுங்க பிரபு. நான் குரூப்ல உடனே ரிப்போர்ட் பண்ணிடுறேன். பண்றேன். பண்ணிட்டேன்னா हरे எனக்கும் कृष्णा ஈஸியா. ஓகே. தேங்க்யூ. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. நான் வந்து என்னோட டைம் பாஸ்வேர்டு போட்டிருந்ததே இப்ப போட்டேன். ஆனா பட் அது இட் இஸ் நாட் ஒர்க்கிங். அது எனக்கு உறுதிப்படுத்துங்கள் அப்படின்னு வருது. சோ அத நான் என்ன பண்ணணும்? வேற புஷ்ஷிங்களா பாஸ்வேர்ட் மாதாஜி? போட. புவனேஸ்வரி மாதாஜி தான். நான் பண்றேன், உங்களுக்கு கால் பண்றேன் மாதாஜி. இப்ப அவங்க என் பண்ணட்டும், நான் உங்களுக்கு கால் பண்றேன். ஓகே, தேங்க்யூ.